Hare Krishna. Jaya Radha Madhava Kunja Bihari Jaya Radha Madhava Bihari. Jaya Radha Madhava Kunja Bihari Jaya Radha Madhava Bihari. Vallabha Girivaradari Jaya Gopi Jana Vallabha Girivaradari. Vallabha Girivaradari Jaya Gopi Jana Vallabha Girivaradari. Yashodanandana Brajajana Ranjana Yashodanandana Brajajana Nandana. Yashodanandana Brajajana Ranjana Yashodanandana Brajajana Ranjana. Niravanachari Yamunadira Vanachari. Ravanachari Yamunadira Vanachari. Radha Madhava Kunja Bihari Jaya Radha Madhava Kunja Bihari. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. Hare Krishna எல்லாருக்கும் Hare Krishna Mata. 20 Hare Krishna Mataji, Pranam Mataji. Pranams Mataji. Om Namo Bhagavate Vasudevaya. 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 Narayanam Namaskrityam Narayanam Namaskrityam Deva Narottamam Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Devim Saraswati Vyasam Tato Jayam Udirayet Tado Jayamudirayeet Ashtaprayeshu Abhadreshu Nashtaprayeshu Bhadreshu Nityam Bhagavada Sevayam Nityam Bhagavata Sevayam Bhagavatya Uttama Sloke Bhagavat Uttama Sloke Bhakti Bhavati Naistiki. Bhaktir Bhavati Naistiki. Reading from Bhagavatam, 25th chapter, 24th sloka. Okay.
தெரியாதா ஸ்கிரீனு? மாதாஜி தெரியாதா ஸ்கிரீன்? தெரியாதா? தெரியுதுங்க மாதாஜி. சின்ன சின்னதா தெரியுது, சின்ன எழுத்தா. ஒரு நிமிஷம். டிஃபரெண்டா இருக்கு மாதாஜி, கலரு இதெல்லாம். அதான் எப்பவும் போல இல்ல. இல்ல இது என்னன்னா நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன்ல, டிரான்ஸ்டென்ட் அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன். அது பண்ண முடியல, பெருசு பண்ண முடியல. ஓ மாதாஜி, இதுல இதெல்லாம் இல்ல மாதாஜி, பேஜ் நம்பர்லாம் இல்ல மாதாஜி. இதுல வராது. இதுல வந்து பொடியா இருக்கு மாதாஜி. ஒரே நிமிஷம். ஸ்லோகம் பக்கத்திலேயே 4, 25, 23 போட்டிருக்காங்க மாதாஜி. ஸ்லோகம்னா ஆமா, நம்பர்லாம் பிராக்கெட்ல நிறைய போட்டிருக்கு. I think. இப்ப தெரியாதா ஓரளவுக்கு? ம் இல்லையா? கொஞ்சம் பரவாயில்ல. தெரியாது மாதாஜி. இப்ப தெரியாது இல்லையா? ஆ இது அந்த டிரான்ஸ்டென்ட் அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கு இல்லையா? ஸோ அதுதான் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணியிருந்தேன் நான். ஸோ தட் இனிமேல் ஒவ்வொரு கேண்டோக்கு காசு செலவு பண்ண வேணாம் ஸ்கேனிங்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர் கேண்டோஸ் வரைக்கும் ஸ்கேன் பண்ணியிருந்தேன் நான். இந்த அப்ளிகேஷன்ல வந்து ஸ்க்ரீன் ஷேரிங் வருமானு எனக்கு தெரியல. நேற்று தான் செக் பண்ணப்போ ஸ்க்ரீன் ஷேரிங் வந்தது. மாதாஜி, இதுல வந்து 4வது இது புக்கு காண்டம் வந்திருக்கு. அதுல 2 வரலையா மாதாஜி? இது 2வது புக் இல்லையா? இங்க பாருங்க, இது 4, 25 இருக்கு மாதாஜி. 4, 25, 23 இருக்கு. ஆனா வந்து அந்த இது நம்ம படிக்கிறது 2வது புக்கு. 4ல 2 புக் இருக்கு இல்லைங்களா? இது வந்து ஸ்கேன் காப்பி மாதாஜி. ஸோ அதனால நம்ம இப்ப இதுல நான் எப்படி எடுக்கிறது? 25ன்னா அது எப்படி 24ஆம் எடுக்கிறது? பதம், 24ஆம் பதம் இங்க இருக்கு. ஸோ அதுதான் நம்ம டெய்லி படிச்சிட்டு இருக்கோம்ல. ஆமா, அப்படியே அது ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி, அத்தியாயம் எது மாதாஜி? 25 மாதாஜி. 25 தான் 4வது கேண்டோ, 25வது அத்தியாயம். 4வது காண்டோ 2வது புக்கு, அத்தியாயம் 25, பதம் 24. சரி, தேங்க்யூ. இங்க பதம் 24 புரிஞ்சது. ஹரே கிருஷ்ணா. பதம் 24 சொல்லணும். ஓகே, எல்லாரும் சொல்லணுமா? அதை படிச்சுட்டுமா இல்ல நம்ம இன்னும் படிக்கணுமா? படிக்கணும் மாதாஜி, ஓகே. படிக்கணும். தத்னௌ விவஜித கைசோரௌ நௌ கைசோரௌ சமவ்ருதௌ நிரந்தரேன வசத்ராந்தேன நிஹூந்திதம் வசத்ராந்தேன நிஹுஹந்தி வீணயா கஜ காமீனம் व्रीडया गजकामिनीं तनौ व्यवजित कैसोरौ स्तनौ वियजितकैसोरौ समवृद्धौ निरन्तरेण समवृद्धौ वसत्रान्तेन निकुञ्जी वस्त्रान्तेन निहूहन्ति व्रीडया गजकामिनीं व्रीडया गजकामिनीं तनौ व्यवजित कैसोरौ तनौ वियजितकैसोरौ समवृद्धौ निरन्तरेण समवृद्धौ निरन्तरेण वस्त्रान्तेन निकुञ्जीम् वस्त्रान्तेन निहूहन्ति दया गजकामिनीं
व्रीडया गजकामिनी வாசிங்க மாதாஜி, பிரேமா மாதாஜி வாசிங்கோ. हरे कृष्ण माताजी। स्तनौ व्यञ्जित कैसोरौ समवृन्दौ निरन्तरेण वस्त्रान्धेन निकुहन्तीं व्रीडया गजकामिनीं। स्तनौ ஸ்தனங்கள், வியஞ்சித குறிப்பிடுகின்றது, கைசோரவ் புத்திளமை, சமவிருத்தவ் சமமாக உருண்டு, நிரந்தரவ் அருகருகே நெருக்கமாக இருந்தன, வஸ்திர அந்தேன சேலையில் முந்தானையால், நிகூகந்தின் மூடுவதற்கு முயற்சித்தல், விரீடையா நாணத்தினால், கஜகாமினி பெண் யானையைப் போல் நடந்து சென்றாள். மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். அருகருகே உருண்டு திரண்டிருந்த மார்பகங்களை சேலையின் முந்தானையால் மூடுவதற்கு அப்பெண் முயற்சித்து கொண்டிருந்தாள். அவள் ஒரு பெண் யானையைப் போல் நடந்து கொண்டே நாணத்தினால் மீண்டும் மீண்டும் தனது மார்பகங்களை மூடுவதற்கு முயற்சித்தாள். பொருளுரை: அப்பெண்ணின் இரு மார்பகங்களும் பற்று மற்றும் காழ்ப்புணர்ச்சியை குறிப்பினவாகும். விருப்பு மற்றும் வெறுப்பின் பற்று மற்றும் காழ்ப்பு அடையாளங்கள் பகவத்கீதையில் 3.34 விளக்கப்பட்டிருக்கின்றன. இந்திரியஸ்யேந்திரியார்த்தே ராகத்வேஷௌ விவஸ்திதௌ தயோர்நவசம் ஆகச்சேத் தௌஹி அஸ்ய பரிபந்தினௌ. உடல் பெற்றவர்களின் இந்திரிய விஷயங்களில் விருப்பும் வெறுப்பும் உணரப்படுகின்றன. ஆயினும் ஒருவன் இந்திரியங்களின் கட்டுப்பாட்டில் ஒருபோதும் விழுந்துவிடக் கூடாது. ஏனெனில் தன்னுணர்வு பாதையில் முன்னேறுவதற்கு இவைகள் தடைக்கற்களாக இருக்கின்றன. விருப்பு மற்றும் வெறுப்பின் பிரதிநிதிகளான இவைகள் ஆன்மீக வாழ்வின் முன்னேற்றத்திற்கு மிக மிக பாதகமானவையாகும். பெண்களின் திரண்ட மார்புகளினால் ஒருவன் கவர்ச்சி அடைதல் கூடாது. மாமுனிவரான சங்கராச்சாரியார் பெண்களின், குறிப்பாக இளம் பெண்களின் மார்பகங்களை குறிப்பிடும் பொழுது அவை தசை மற்றும் உதிரத்தினால் ஆனவையே அன்றி வேறொன்றுமில்லை என்கிறார். ஆகையினால் ஒருவன் காம்புகளுடன் கூடிய பருத்த திரண்ட முலைகளின் மாயாசக்திக்கு வசப்படக்கூடாது. அவை எதிர்பாலினரை பழிவாங்கும் மாயாசக்தியின் பிரதிநிதிகளாகும். மார்பகங்கள் சம கவர்ச்சி உடையதாக இருந்ததினால் அவை ஸ்மவிருத்தௌ என்று குறிப்பிடப்படுகின்றன. பாலுறவு உணர்ச்சிகளானது சுடுகாடு செல்வதற்கு உரிய முதிர்ச்சியடைந்த கிழவனின் மனதில் கூட ஒட்டி கொண்டிருக்கிறது. இவ்வுணர்ச்சியினை ஒருவன் அறவே நீக்க வேண்டுமென்றால் அவன் யமுனாச்சாரியாரை போல் ஆன்மீக உணர்வில் மிகவும் முன்னேறி இருத்தல் வேண்டும் என்று கூறுகிறார். எத்தவதி மம தேதக கிருஷ்ண பாதார விந்தே நவநவ ரசதாமணி உத்யளதம் ரந்தும் ஆசீத் தத் அவதி பாதநாரி சங்கமே ஸ்மர்யமானே பவதி முகார விஹரஸ் சூஷ்டு நிஷ்டீவனம் ச. கிருஷ்ணரின் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபடும் காலையெல்லாம் புது புது இன்பம் அவரிடம் பொங்கி வருவதை உணர்வேன். கருத்தினால் பாலுறவு எண்ணம் கனியுமேல் அதன் மேல் நானும் காரி உமிழ்வேன். எந்தன் வாயும் மிக கசந்திடக் காண்பேன். ஆன்மீகத்தில் ஒருவன் முன்னேறியிருந்தால் சதையும் இரத்தமும் நிறைந்த பெண்களின் மார்பகத்தினால் அவன் கவரப்பட மாட்டான். நிரந்தரேன என்னும் வார்த்தை மிகவும் முக்கியமான ஒன்றாகும். ஏனெனில் மார்பகங்கள் வித்தியாசமான இடத்தில் இருந்த போதிலும் கூட செயல் என்னவோ ஒன்றுதான். விருப்புக்கும் வெறுப்புக்கும் இடையே ஒருவன் எந்தவிதமான வேறுபாடும் காணக்கூடாது. பகவத்கீதையில் 3.37 விளக்கப்பட்டிருக்கின்றபடி இவை இரண்டும் ரஜோகுணத்தின் படைப்புகளே ஆகும். காம ஏஷ குரோத ஏஷ ரஜோகுண சமுத்பவக நிகூகந்தீம் மூடுவதற்கு முயலுதல் என்னும் வார்த்தை ஒருவன் காம, குரோத, லோபம் மற்றும்
கரைகளை உடையவனாக இருந்த போதிலும் அவை கிருஷ்ண உணர்வினால் நீக்கப்படும். ஒருவன் காமத்தை, ஆசையினை கிருஷ்ணருக்கு தொண்டு செய்வதற்கு பயன்படுத்தலாம் என்னும் விளக்கம் கூறலாம். ஆசையினால் தூண்டப்பெறும் சாதாரண வேலைக்காரன் இரவும் பகலும் கடுமையாக உழைக்கிறான். அதுபோல் ஒரு பக்தன் கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காக இரவும் பகலும் உழைக்கலாம். ஒரு கர்மி தனது காம குரோதத்தை திருப்திப்படுத்த மிக கடுமையாக உழைப்பது போல் ஒரு பக்தனும் கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காக கடுமையாக உழைக்க வேண்டும். அதுபோல் குரோதத்தினை கூட, அதாவது சினம், கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் நாத்திக பேய்களை எதிர்ப்பதன் மூலம் பயன்படுத்தலாம். ஆஞ்சநேயர் தமது ஆத்திரத்தை இவ்வாறுதான் பயன்படுத்தினார். இவர் பகவான் ராமச்சந்திரரின் சிறந்த பக்தராவார். அவர் பக்தரல்லாத அரக்கனான ராவணனின் நாட்டிற்கு தீ வைத்தார். இவ்வாறு காமமானது கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்கும், குரோதமானது ஆத்திரம் அசுரர்களை தண்டிப்பதற்கும் பயன்படக்கூடும். இவை இரண்டும் கிருஷ்ணரின் தொண்டில் பயன்படும் பொழுது தமது பௌதீக முக்கியத்துவத்தை இழந்து ஆன்மீக முக்கியத்துவம் பெறுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. பத்மா மாதாஜி, நெக்ஸ்ட் நீங்க வாசிப்பீங்க. எல்லாரும் ஸ்லோகத்தை திருப்பி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. தாம் ஆஹ வலிதம் வீரஹ தாமாக வலிதம் வீரக கிரீட ஸ்மித சோபனாம் ஸ்னிக்தே பாங்க புங்கேன ஸ்பிருஷ்டஹ நிக்தேனாபாங்கபுங்கேன ஸ்பிருஷ்டக பிரமம் ப்ருவா பிரமோத்பரம் பிரவா தாம் ஆஹ வலிதம் வீரஹ தாமாக வலிதம் வீரக கிரீட ஸ்மித சோபனாம் ஸ்ரீரஸ்மித சோபனாம் பாங்க புங்கேன ஸ்னிக்தேனாபாங்கபுங்கேன ஸ்பிருஷ்டக ஸ்பிருஷ்டஹ பிரேமோத்பரமம் ப்ருவா பிரமோத்பிரபம் பிரபா தாமாக வலிதம் வீரஹ தாமாக வலிதம் வீரக ஸ்மித சோபனாம் ஸ்ரீரஸ்மித சோபனாம் பாங்க புங்கேன ஸ்னிக்தேனாபாங்கபுங்கேன பிரேமோத்பிரமம் ப்ருவா பிரமோத்பிரமம் பிரபா. எஸ் பிரேமா மாதாஜி வாசிங்க. பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தாமாக வலிதம் வீரஸ் ஸ்வரீட ஸ்மித சோபனாம் ஸ்னிக்தேனாபாங்க புங்கேன ஸ்பிருஷ்ட பிரமோத்பரம் புருவா. தாம் அவருக்கு ஆக பேசினார், வலித்தம் மிகவும் மென்மையாக, வீரர் ச விரீடர் நாணத்துடன், ஸ்மித் புன்னகை, சோபனாம் மிக அழகிய, ஸ்னிக்தேன பாலுறவு விருப்பம், அபாங்க புங்கேன பார்வை என்னும் அம்பினால், ஸ்பர்ஷ்ட துளைக்கப்பட்டு, பிரேம உத் பிரமத் உணர்ச்சி மிகு காதல், புருவா புருவங்களினால். மொழிபெயர்ப்பு. ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. மிகச்சிறந்த வீரரான புரஞ்சனன் எழில்மிகு அப்பெண்ணின் அழகிய முகம் மற்றும் புருவங்களினால் கவரப்பட்டு அவளது காம இச்சை என்னும் அம்பினால் உடனடியாக துடைக்கப்பட்டார். நாணத்துடன் அவள் புன்னகைத்த பொழுது புரஞ்சனுக்கு அவள் மிகவும் அழகுடையவளாக தோன்றினாள். புரஞ்சனன் ஒரு சிறந்த வீரராக இருந்த போதிலும் அவரால் அவளிடம் பேசாமல் இருக்க முடியவில்லை. பொருளுரை. 2 வழிகளில் ஓர் உயிரானவன் வீரனாகிறான். ஒருவன் மாயைக்கு பலியாகும் போது அவன் இந்த உலகின் மிகச்சிறந்த வீரனைப் போல், தலைவனைப் போல், அரசியல்வாதியைப் போல், வியாபாரியைப் போல்
தொழில் முதல்வரைப் போல் கடுமையாக உழைக்கிறான். மேலும் அவனது வீர தீர செயல்கள் சமுதாயத்தின் பௌதீக முன்னேற்றத்திற்கு துணை புரிகின்றன. ஒருவன் புலன்களின் எஜமானன் அல்லது கோஸ்வாமி ஆவதன் மூலம் கூட ஒரு சிறந்த வீரனாக முடியும். பௌதீக செயல்கள் எல்லாம் பொய்யான வீர செயல்களாகும். மாறாக பௌதீக ஈடுபாட்டில் இருந்து புலன்களை தடுத்து நிறுத்துவது சிறந்த வீரமாகும். உலகில் ஒருவன் என்னதான் சிறந்த வீரனாக விளங்கிய போதிலும் பெண்களின் சதையும் இரத்தமும் நிறைந்த மார்பகங்களினால் எளிதில் வெல்லப்படுகின்றன. உலக செயல்களின் வரலாற்றில் இதற்கு எத்தனையோ எடுத்துக்காட்டுகள் உள்ளன. சான்றாக ரோமானிய வீரன் ஆண்டனியை எடுத்துக்கொள்ளுங்கள். அவன் கிளியோபட்ராவின் அழகிற்கு அடிமையானவன். இந்தியாவின் மிகச்சிறந்த வீரனான பாஜிராவ் மராட்டிய வரலாற்றில் ஒரு பெண்ணிடம் மயங்கி தோற்கடிக்கப்பட்ட செய்தி வருகிறது. முன்னர் உள்ள அரசியல்வாதிகள் பிஷக்கன்யாவாக பயிற்சி பெற்ற அழகிய இளம் பெண்களை பணியில் அமர்த்தினர் என்று வரலாற்றிலிருந்து அறிந்து கொள்கிறோம். இப்பெண்களின் உடலில் அவர்கள் குழந்தை பருவத்திலிருந்தே சிறிது சிறிதாக உடலில் விஷம் ஏற்றப்பட்டு விஷத்தினால் பாதிக்கப்படாதவர்களாகி உரிய காலத்தில் விஷம் நிரம்பியவர்களாக மாற்றப்படுகின்றனர். இதனால் அவர்கள் ஒருவனை முத்தமிடுவதன் மூலம் கூட அவனை கொன்றுவிட முடியும். இவ்வாறு மனித சமுதாயத்தின் வரலாற்றில் பெண்களினால் அடிமைப்படுத்தப்பட்ட வீரர்களை பற்றி ஏராளமான எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன. கிருஷ்ணரின் பாகமாக இருப்பதினால் உயிர் வாழும் ஜீவன் நிச்சயம் ஒரு சிறந்த வீரனே ஆவான். ஆயினும் அவனது சொந்த பலவீனங்களினால் அவன் பூவுலகத் தன்மைகளிடத்து கவர்ச்சியுடையவனாக ஆகிறான். கிருஷ்ண பகிர்முக ஹனாபோக வாஞ்சாகரே நிகடஸ்த மாயா தாரே ஜாபடியா தரே. பிரேம விவர்த்தம் என்பதில் கூறப்பட்டிருப்பது என்னவென்றால், உயிர் ஜட இயற்கையை அனுபவிக்க வேண்டும் என்று விரும்பும் பொழுது அவன் உடனடியாக பௌதீக சக்தியினால் பலி கொள்ளப்படுகிறான். ஓர் உயிர் பௌதீக உலகிற்கு வருவதற்கு கட்டாயப்படுத்தப்படுவதில்லை. அழகிய இளமங்கையரின் கவர்ச்சிக்கு ஆளாவதன் மூலம் அவன் தானே அதனை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான். ஒவ்வொரு உயிரும் ஜட இயற்கையினால் கவரப்படும் சுதந்திரம் உடையனாகவோ அல்லது ஒரு வீரனாக நின்று அக்கவர்ச்சியினை தடுத்து நிறுத்துபவனாகவோ இருக்கிறான். ஒரு உயிர் கவரப்படுகிறானா அல்லது கவரப்படுவதில்லையா என்பதே கேள்வியாகும். பௌதீக சக்தியுடன் அவன் தொடர்பு கொள்வதற்கு கட்டாயப்படுத்தப்படுகிறான் என்றே கேள்விக்கு இடமே இல்லை. ஒருவன் உறுதியாக இருந்தால் அவன் கோஸ்வாமி என்று அழைக்கத்தக்கவன் ஆவான். புலன்களை கட்டுப்படுத்தும் எஜமானனாக ஒருவன் ஆகாவிட்டால் அவன் கோஸ்வாமியாக முடியாது. ஓர் உயிர் இவ்வுலகில் 2 நிலைகளில் ஒன்றை மட்டுமே தேர்ந்தெடுத்துக் கொள்ள முடியும். ஒன்று அவன் தன் புலன்களுக்கு அடிமையாவது, அல்லது அவன் அவைகளின் எஜமானன் ஆவது. புலன்களுக்கு அடிமையாவதன் மூலம் ஒருவன் வீரனாகிறான். புலன்களின் எஜமானன் ஆவதன் மூலம் அவன் ஒரு கோஸ்வாமி அல்லது ஆன்மீக வீரனாகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. கோஸ்வாமி அண்ட் கோதாதா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஒரு ஸ்லோகம். இது எவ்வளவு பெருசு இருக்கு. என்ன ஸ்லோகம்? இந்த ஒரு ஸ்லோகம் முடிக்கலாம். காத்வம் கஞ்சபாலாக்ஷி காத்வம் காஞ்சபாலாசாக்ஷி ஆசாக்ஷி கஷ்யாஷிஹ குதசதி கஸ்யாசிக குதசதி இமாம் உபபுரிம் பீரு இமாம் உபபுரிம் பீரு கிம் சிகீர்ஷசி சம்சமே
किं सिकीर्षसि संसमे त्वं कञ्जपालसाक्षी का त्वं कञ्जफलसाक्षी कस्यासि ह कुतः सती कस्यासि कुत्सति पुरीं पीरो इमामुपपुरीं वीरो किं सिगीर्षसि संसमे किं सिकीर्षसि संसमे तदा त्वं कञ्जफलसाक्षी का त्वं कञ्जफलसाक्षी कस्यासि ह कुतः सती कस्यासि कुत्सति मामुपपुरीं पीरो इमामुपपुरीं वीरो किं सिगीर्षसि संसमे किं सिकीर्षसि संसमे माताजी वासी हरे कृष्णा யார் மாதாஜி? கலாவதி மாதாஜி அவங்க அன்மியூட்ல தான் இருந்தாங்க. हरे कृष्णा माताजी। का त्वं कञ्जबलासाक्षी कस्यासीह कुदुक्षति इमावुपपुरीं पीरो किं सिकीर्षसि संसमे का या त्वं நீ கஞ்ச பலாச செந்தாமரை மலரின் இதழ்களை போன்று அக்ஷி விழிகள் கஸ்ய அவளது அசி நீ இருக்கின்றாய் இக இங்கே குத எங்கிருந்து சதி ஓ கற்பிற் சிறந்தவளே இமாம் இந்த உப அருகில் புரீம் நகரம் வீறு ஓ நாணம் மிக்கவளே கிம் என்ன சிகீர்ஷசி நீ செய்வதற்கு முயற்சிக்கின்றாய் சம்ச அன்புடன் விளங்குவாயாக மே எனக்கு மொழிபெயர்ப்பு செந்தாமரை மலர் போல் விழிகள் உடையவளே நீ எங்கிருந்து வருகிறாய் நீ யார் யாருடைய புதல்வி என்பதை அன்புடன் எனக்கு விளக்குவாயாக நீ கற்பிற் சிறந்தவளாக தோன்றுகின்றாய் நீ இங்கு வந்ததின் நோக்கம் என்ன நீ என்ன செய்வதற்கு முயல்கின்றாய் இவற்றையெல்லாம் எனக்கு அருள் கூர்ந்து விளக்குவாயாக பொருளுரை வேதாந்த சூஸ்திரத்தின் முதல் நூற்பா அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா என்று கூறுகிறது. மனித உடல் கொண்ட வாழ்வில் ஒருவன் பல்வேறு கேள்விகளை தன்னிடத்தும் தனது புத்தியினிடத்தும் கேட்க வேண்டும். மனித வாழ்விற்கும் கீழான இழிந்த உடல்களை பெறும் வாழ்வில் புத்தியானது வாழ்வின் அடிப்படை தேவைகளை உண்பது, உறங்குவது, புணர்வது, தற்காத்து கொள்வது போன்றவற்றிற்கும் மேலாக எதனையும் சிந்திக்காது. நாய்கள், பூனைகள், புலிகள் எல்லாம் எப்போது தமக்கு இறை கிடக்கும் இடங்கள் அல்லது உறங்குவதற்கான இடங்கள் போன்றவற்றை தேடி கண்டுபிடிப்பதாலும் தம்மை தற்காத்து கொள்வதற்கும் வெற்றிகரமாக பாலுறவு கொள்வதற்கும் மட்டுமே முயற்சிக்கின்றன. மனித உடல் பெற்ற வாழ்க்கையிலோ ஒருவன் தான் யார் என்றும் இவ்வுலகில் ஏன் வந்திருக்கிறோம் என்றும் தனது கடமை என்னவென்றும் பரம நெறியாளர் யார் என்றும் உயிர்களுக்கும் ஜடத்திற்கும் இடையேயுள்ள வேறுபாடு என்னவென்றும் குறைந்தபட்சம் கேட்கின்ற புத்தியுடையவனாக இருத்தல் வேண்டும். ஏராளமான கேள்விகள் இருக்கின்றன. மேலும் உண்மையிலேயே புத்தியுள்ள ஒருவன் எல்லாவற்றிற்கும் பரம ஆதாரமாக இருப்பது எது என்று விசாரித்தல் வேண்டும். அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா. ஓர் உயிர் எப்போதும் குறைந்தபட்ச அறிவுடையதாகவே இருக்கிறது. ஆனாலும் ஆன்மீக அடையாளத்தை பற்றி விசாரித்தல் வேண்டும். இதுதான் உண்மையான மனித அறிவு ஆகும். ஒருவன் மனித உடலை பெற்றிருந்த போதிலும் உடலை பற்றிய உணர்வு மட்டுமே உடையவனாக இருந்தான் என்றால் அவன் மிருகத்தை விட சிறந்தவன் ஆக மாட்டான். பகவத்கீதையில் 11.15 பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார், சர்வஸ்ய சாகம் கிருதி சந்நிவிஷ்டோ மத்தஸ்மிருதி ஞானம் அபோகனம் சக என்று. இதன் பொருள், நான் அனைவரது அகத்திலும் வீற்றிருக்கின்றேன், நினைவும் ஞானமும்
நினைவின் நீக்கமும் என்னிடமிருந்தே வருகின்றன என்பதாகும். மிருக உடல் கொண்ட வாழ்வில் ஓர் உயிர் இறைவனுடன் தனக்குள்ள உறவை முற்றிலும் மறந்து விடுகிறது. இதுவே அபோகனம் அல்லது நினைவின் நீக்கம் என்று அழைக்கப்படுகிறது. மாறாக மனித உடல் பெற்ற வாழ்விலோ விழிப்புணர்ச்சியானது அதிக வளர்ச்சி பெற்று விடுகிறது. இதனைத் தொடர்ந்து மனிதனுக்கு இறைவனுடன் தனக்குள்ள உறவை பற்றி அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மனித வடிவத்தில் ஒருவன் புரஞ்சனன் என்ற உயிர் அறியாத பெண் ஒருத்தியிடம் அவள் எங்கிருந்து வருகிறாள், அவள் வருகையின் நோக்கம் என்ன, அங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாள் என்று கேட்பதை போல பல கேள்விகளை கேட்டு தனது புத்தியை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதுவே ஆத்ம தத்துவம், அதாவது தன்னுணர்வு பற்றிய கேள்விகளாகும். இதன் முடிவு ஓர் உயிர் தன்னுணர்விற்கான கேள்விகளை கேட்கவில்லை என்றால் அவன் ஒரு மிருகத்தை தவிர வேறொன்றும் இல்லை என்பதே ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ பௌதீக தளத்திலிருந்து ஒருத்தர் வந்து எவ்வாறு இருக்கிறார்கள் அப்படிங்கிறதையுமே நம்ம பார்க்குறோம். மேலும் வந்து அந்த ஒரு செயல்கள் வந்து எப்படி அமைய பெறுகிறது அப்படிங்கிறதையுமே பௌதிக தளத்திலிருந்து ஆற்றக்கூடிய செயல்கள். அதாவது மனிதனுக்கும் விலங்குக்குமே வந்து ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, நாம சிந்திக்கக்கூடியவர்கள், விலங்கு வந்து சிந்திக்காது இல்லையா? அதற்கு இயற்கையிலேயே வழங்கப்பட்ட செயல்பாடுகளை அது எவ்வாறு செயல்பட வேண்டுமோ அவ்வாறு மாத்திரமே அது செயல்படும். அதை தவிர்த்து அது வேறுபடுத்தாது. ஆனா அதே மனிதனுக்கு வந்து இந்த மனதும் புத்தியும் வந்து இன்டர் கனெக்டட் இல்லையா? ஸோ இதை கொண்டு நாம இந்த புத்தி வந்து எக்ஸ்ட்ராவா நமக்கு வந்து 6வது அறிவா நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதை கொண்டு நாம் என்ன பண்றோம், இந்த இடத்துல நம்ம மனதை வந்து இயக்கி புலன்களை இயக்கணும். ஸோ அதை எப்படி பக்குவமா எடுத்துட்டு போகிறோன்றது ரொம்ப முக்கியம். வெறுமனே பௌதிக தளத்துல இருந்து போனா இங்கே குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த ஸ்லோகங்களுடைய செயல்கள் 100% வந்து இந்த பிரபஞ்சத்துல நிகழக்கூடிய ஒன்றுதான் இல்லையா? ஸோ பெண்ணுடைய அழகை ரசித்து இல்லையா அவ்வாறே செல்லக்கூடிய அந்த மனது வந்து இயற்கையிலேயே வந்து வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒன்றுதான். ஸோ அதுவே வந்து ஒரு ஆணுடைய செயல்பாடு என்பதையுமே நாம இந்த ஸ்லோகங்கள் வழியா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா அது ஆன்மீக தளத்துல எவ்வாறு வந்து சித்தரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, இந்த பெண்ணுடைய மார்பகங்களை வந்து அதாவது ஆசை மற்றும் அதாவது ராகா மற்றும் துவேஷா அதற்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. நம்ம எல்லாருக்குமே இரட்டைத்தன்மை உண்டு இல்லையா? ஸோ சமமான நிலையில் தான் இந்த உடல்ல வந்து இது வந்து டிஃப்ரெண்ட் லொகேஷன்ஸ்ல இருந்தாலும் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடத்துல வெவ்வேறு இடங்கள்ல அமர்ந்திருந்தாலும் இரண்டும் சமமானவை அப்படிங்கிறது வந்து பெண்ணுடைய மார்பகங்களை சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, ஆன்மீக தளத்திலிருந்து நோக்கும் பொழுது அதாவது ஆசையும் துவேஷமும் சமமானவை தான். ஆசை எவ்வாறு நம்மளை வந்து பந்தப்படுத்துமோ துவேஷமும் நம்மளை அவ்வாறுதான் பந்தப்படுத்தும். இரண்டுமே வந்து நம்மளை வந்து அதாவது கட்டுண்ட நிலைக்கு தான் எடுத்து செல்லும். அதனால இரண்டையுமே சமமாக பாவித்து இல்லையா, இரண்டையுமே வந்து நாம ஆசைக்கு மற்ற ஹையர் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து துவேஷத்தை வந்து நம்ம வெறுத்து ஒதுக்குறது இல்லையா? ஸோ அதாவது ஒரு நபரை நமக்கு பிடிச்சிருக்குன்னாக்கா அவங்கள பத்தி நம்ம புகழ்ந்து தள்ளிடுறது, அவங்க எது செய்தாலுமே ஏற்றுக்கூடக்கூடிய மனசுக்கு வர்றது. அதே ஒரு நபர் நமக்கு பிடிக்காத பொழுது அவங்க நல்லதே செஞ்சாலும் நம்ம வந்து அவங்கள வந்து வெறுக்கிறது. நம்ம கிட்ட இருக்கு இல்லையா இந்த குவாலிட்டி, அதுதான் வந்து இருமனம் அப்படின்னு சொல்றது. அதாவது இரட்டைத்தன்மை. ஸோ டியூவாலிட்டின்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாருமே இந்த டியூவாலிட்டில இருந்து வெளியில வரணும். அதான் ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷனே. ஒருவர் வந்து பக்தியில இருக்காங்கனாலே சமநோக்கு பார்வையை எடுத்துட்டு வரணும். இங்க வந்து இச்சா துவேஷாக்கு எந்த ஒரு இடமுமே கிடையாது ஆக்சுவலி. ஸோ இங்க நம்ம வந்து நம்முடைய விருப்பத்திற்கோ இல்லையா வெறுப்புக்கோ வந்து நாம எதையுமே உபயோகப்படுத்தக்கூடாது. அதே பௌதிக தளத்துல இருந்து பார்க்கும் பொழுது ஒரு ஆண் வந்து செய்யக்கூடிய செயல்கள் எதனால் வந்து நம்ம வந்து தவறி விழுகின்றோம் என்பதற்கான உதாரணங்கள் இது. டைரக்ட் மீனிங் எடுத்துட்டீங்கன்னாக்கா அது ஃபுல் அண்ட் ஃபுல் பௌதிக தளம். ஓகே, அதே வந்து ஆன்மீக தளத்துல இருந்து நோக்கினால் இதெல்லாமே ஓமைகள். ஸோ 2 விதமான நிலைகளை வந்து நாம இப்ப படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாமே புரஞ்சனியினுடைய ஸ்ட்ரக்சரே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஓமை தான். ஓகே, அந்த ஓமை வந்து நம்ம எப்படி எடுத்துட்டு போறோன்றத பார்க்கணும். ஓகே, ஸோ நேற்று நம்ம பார்த்தது என்னது, மெலிந்த இடையும் திரண்ட மார்பும் உடைய பெண் கண்ணை கவரும் ஆடை அலின்களை அணிந்து செல்வதை கண்ட ஒருவனது உள்ளம் அடையும் மகிழ்ச்சியை இச்லோகம் வந்து வெளிப்படுத்துகிறது. ஸோ அதாவது
இங்கே மனது கொள்ளக்கூடிய ஆனந்தத்தை பற்றி சொல்வது வந்து போன ஸ்லோகம். ஆனா அந்த ஆனந்தம் எதனால என்பதை வந்து இன்னும் மேலும் விவரிக்கும் பொழுது அதனுடைய இன்டர்னல் டீடைல்ஸ் தான் இப்போ அடுத்து வர ஸ்லோகத்தை நம்ம பார்க்கறது. தனௌ வெவஜித கைசோரௌ சமவிருதௌ நிரந்தரேன வஸ்திராந்தேன நிஹூஹந்தி விரீடயா கஜகாமினி. அருகருகே உருண்டு திரண்டிருந்த மார்பகங்களை சேலையின் முந்தானையால் மூடுவதற்கு அப்பெண் முயற்சித்துக் கொண்டிருந்தாள். சோ அவள் ஒரு பெண் யானை போல நடந்து கொண்டே நாணத்தால் மீண்டும் மீண்டும் தனது மார்பங்களை மூடுவதற்கு முயற்சித்தாள். அப்படின்னா அதாவது ஒருத்தர் வந்து அட்ராக்ஷன் படுறது வந்து இந்த மாதிரியான காட்சிகளுக்கு தான், ஈர்க்கப்படுவதுதான் என்பது டைரக்ட் மீனிங், அது பௌதீகம். அதே வந்து ஒரு ஆன்மீக தளத்திலிருந்து நோக்கும் பொழுது அந்த இரண்டுமே வந்து எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு? ஆசை மற்றும் வந்து வெறுப்பு. அந்த ஆசையும் வெறுப்பையுமே வந்து நாம தூர ஒதுக்குவதற்கு இல்லையா, அதை மறைப்பதற்கு, மறைக்கக்கூடிய அந்த தன்மை என்னன்னாக்கா நம்ம அதுல வந்து இன்வால்மெண்ட் இல்லாம இருக்கிறதுக்கு வந்து முயற்சிக்கிறது. அதுதான் வந்து ஆன்மீக தளத்திலிருந்து நாம நோக்கக்கூடிய ஒன்று. சோ அப்பெண்ணின் இரு மார்பகங்களும் பற்று மற்றும் காழ்ப்புணர்ச்சியை குறிப்பனவாகும். ரொம்ப கிளியரா சொல்லிட்டாங்க இல்லையா? பற்று என்றால் ஆசை, ராகா மற்றும் காழ்ப்புணர்ச்சி என்றால் துவேஷம். ஓகே, விருப்பு மற்றும் வெறுப்பு அடையாளங்கள். பகவத்கீதை 3.34 வந்து என்ன சொல்ல? இந்திரியார்த்தே ராகா துவேஷௌ வியவஸ்திதௌ தயோர் நாவசம் ஆகச்சேத் தௌஹி அஷ்ய பரிபந்தினௌ. அதாவது உடல் பெற்றவர்களினால் இந்திரிய விஷயங்களில் விருப்பு வெறுப்பு உணரப்படுகின்றன. 100% இல்லையா? நாக்கு வந்து சில சுவைகளை மட்டும்தான் ஏத்துக்கும், சில சுவைகளை வந்து ஏத்துக்காது. அதே மாதிரி வந்து செவி வந்து நம்ம எந்த குணாதிசயத்துல வந்து ஐக்கியமா இருக்கிறோமோ அப்படிப்பட்ட விஷயங்களை தான் நம்ம தேடி கண்டுபிடிச்சு செல்வோம் இல்லையா? சோ அதே மாதிரி பிடிக்காத விஷயங்களை வந்து செவி கண்டிப்பா கேட்காது. ஸோ காதும் அதே மாதிரி, கண்ணும் அதே மாதிரி, நாசியும் வந்து அதே மாதிரி. இந்த ஞானேந்திரியங்கள் வந்து அவ்வாறு பழக்கப்படுகிறது. சோ விருப்பு வெறுப்பு என்ற அடிப்படையில தான் இந்த ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள் எல்லாமே. கர்மேந்திரியங்கள் தனித்து இயங்காது, ஞானேந்திரியங்களுடைய வெளிப்பாடுதான் கர்மேந்திரியங்களுடைய செயல்பாடே. ஞானேந்திரியம் எதை செயல்படுத்தணும்னு நினைக்குதோ அதை வந்து கண்டிப்பாக வந்து கர்மேந்திரியங்கள் வழியாக செயல்படுத்திவிடும். சோ சுயமாக இயங்குவது கிடையாது. சுயமாக இயங்குறது எது? ஞானேந்திரியங்கள். ஓகே, ஆயினும் ஒருவன் இந்திரியங்களின் கட்டுப்பாட்டு ஒருபோது விழுந்து விடக்கூடாது இல்லையா? அதாவது புலன்களுக்கு ஒரு மனது, அதனுடைய புத்தி வந்து கண்டிப்பாக அடிமையாகக்கூடாது. இங்க புத்தி தான் பெண் இல்லையா? எப்படிப்பட்ட புத்தி? அஜ்ஞானத்தில் இருக்கக்கூடிய பெண். அதுக்குதான் வந்து புரஞ்சனின்னு பெயர். அந்த புரஞ்சனி என்ன பண்ணுது? மனதை, புலன்களை வந்து இயக்குகின்றது இல்லையா? சோ தன்னுடைய அழகால் புத்தி ரொம்ப, நம்ம நினைக்கலாம் ரொம்ப இன்டெலிஜென்ட் இல்லையா? நாம நினைப்போம் நான் ஒரு வேலையை சாதிச்சு விட்ட நான் ரொம்ப இன்டெலிஜென்ட் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனசு நமக்கு வருது இல்லையா? சோ அதுதான் அந்த புத்தியினுடைய அழகை வந்து பெண் ரூபத்துல வந்து இந்த இடத்துல காட்டுறது. ஓகே, சோ அதனுடைய தாற்பயம் என்ன? அஜ்ஞானத்தில் திளைத்திருக்கக்கூடிய புத்தி. ஓகே, அஜ்ஞானத்தில் திளைத்திருக்கக்கூடிய புத்தி எப்படி இருக்கும்? நம்மள வந்து கட்டுண்ட நிலை பௌதிக தளத்திலிருந்து செயல்பட வைக்கும். அதனாலதான் இந்த இச்சா துவேஷா எல்லாமே நமக்கு வரக்கூடிய ஒன்றுதான். உடல் பெற்றவர்களால் இந்திரிய விஷயங்களில் விருப்பு வெறுப்பு உணரப்படுகின்றன. இது இன்னும் ஒரு படி மேல சொல்லும் பொழுது நமக்கும் இல்லையா, இந்த உடல் கொண்ட இந்த ஆத்மா, நாம் எல்லாருமே வந்து ஜீவாத்மாக்கள். அவர்களுக்கு கிடைத்த உடல்களை ஏந்தி நாம இந்த பிரபஞ்சத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தருக்குமே ஆசையும் உண்டு, நமக்கு துவேஷமும் உண்டு. நாம் எப்பவுமே இந்த இரட்டை தன்மையில வந்து உழண்டு இருக்கவங்க தான். ஆயினும் ஒருவன் இந்திரியங்களின் கட்டுப்பாட்டில் ஒருபோதும் வீழ்ந்து விடக்கூடாது. ஏன்னா இந்திரியங்களுடைய செயல்பாடுகள் நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. ஓகே, எக்ஸிகியூஷன் செய்யும்போது. அதனால மனதை ஃபர்ஸ்ட் கட்டுப்படுத்தினா ஆட்டோமேட்டிக்கலி இந்திரியங்கள் வந்து கட்டுப்பாட்டுல வந்துடும். சோ புத்தி எப்படி வேலை செய்யணும்னாக்கா, மனதை பக்குவப்படுத்தி புலன்களை பக்குவமாக செயல்படுவதற்கான அந்த மார்க்கத்திற்கு இட்டு செல்ல வேண்டும். ஏனெனில் தன்னுணர்வு பாதையில் முன்னேறுவதற்கு இவை எல்லாமே எப்படி தடை கற்களாக இருக்கும். தான் யார் என்பதை உணர்வதற்கான பாதையை வந்து ஏற்று நடப்பதற்கு இந்த இதெல்லாமே வந்து நமக்கு தடை கற்கள். விருப்பு மற்றும் வெறுப்பின் பிரதிநிதிகளாக இவைகள் ஆன்மீக வாழ்வின் முன்னேற்றத்திற்கு மிக மிக பாதகமானவையாகும்.
விருப்பம் சரி வெறுப்பும் சரி அப்படின்னா ஆசையே இல்லாம இருக்க முடியுமா? அப்படின்னா எப்பவுமே வெறுப்பே படாம இருக்க முடியுமான்னா அப்படிப்பட்ட பக்குவத்தை, அதாவது விருப்பங்கள் இருந்தாலும் வந்து இறைவனுடைய சித்தம் எதுவோ அதை ஏற்றுக்கொள்ளலான்ற பக்குவம் இருக்கணும். வெறுப்பும் வந்து நம்ம படாம இருக்கணும். ஸோ அவ்வாறு இருப்பதற்கு இறைவனுடைய கருணையை வந்து நாம கண்டிப்பா பெறணும். குரு பரம்பரானுடைய கருணையை பெறணும். ஸோ ஒரு விருப்பு வெறுப்புல இருந்து நம்ம வெளியே வரணும்னா அனைத்துமே இறைவன் மற்றும் குருவினுடைய கருணை என்பதை நாம புரிஞ்சுக்கணும். ஸோ மாமுனிவரான சங்கராச்சாரியர் அவர் இன்னும் ஒரு படி மேல் இந்த சூழ உடல் வந்து வெறுமனே வந்து நகம், அதாவது பாத்தீங்கன்னா சதையும் உதிரத்தால் ஆனது. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? பாடிலி பிளாட்ஃபார்ம்ல இருந்து அவர் பேசவே இல்லை. இத எல்லாருக்கும் இருக்கு உடல், அதுல என்ன ஒரு பெரிய புதுமை அப்படிங்கிற ஒரு தளத்துல இருந்து பேசுறார். அவர் நோக்குவதெல்லாம் ஆன்ம தளம். ஓகே, அப்படிப்பட்ட ஒரு தளத்துக்கு நாம பக்குவம் அடையலாம். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி எவ்வளவு அழகான பெண் நம் முன்னாடி நின்று இருந்தாலும் நமக்கு அந்த உந்துதல் என்பது கண்டிப்பாக வராது. ஸோ அதனால வி வில் நாட் பி அட்ராக்டட் இல்லையா? ஸோ சங்கராச்சாரியார் என்ன சொல்றார்? பெண்களின் குறிப்பாக இளம் பெண்களின் மார்பகங்களை குறிப்பிடும் பொழுது அவர் தசை மற்றும் உதிரம் இல்லையா? தசை என்றால் அதாவது சதை இல்லையா? மற்றும் உதிரம் என்பது ரத்தம். ஆனவை அன்றி வேறு ஒன்றும் கிடையாது. அதுல என்ன பெருசா நம்ம பிரமிப்பா நம்ம பாக்குறதுக்கு ஒண்ணுமே கிடையாது இல்லையா? அதை பற்றி நம்ம ஆனந்தம் படுவதற்கும் எதுவும் கிடையாது. அதன் மீது ஈர்க்கப்படுவதற்கும் எந்த ஒரு இதுவுமே கிடையாது இல்லையா? உண்மையிலேயே நினைக்க போனால் அது அது உண்மைதான். எல்லா ஜீவன்களுக்குமே ஒரு உடல் இருக்கிறது இல்லையா? அது போல மனிதர்களாகிய நமக்கும் வந்து ஒரு உடல் இருக்கு, அவ்வளவுதான். இந்த உடல் எந்த மாதிரியான உடல் நமக்கு கிடைக்க பெறணும்ன்றது நம்முடைய முந்தைய ஜென்மத்தினுடைய கர்ம பலன்கள் இல்லையா? மேலும் வந்து நம்முடைய உணர்வுகள் எதெல்லாம் நாம வந்து கடைசியில வந்து வச்சிருந்தோமோ அதற்கேற்றவாறு ஒரு உடல் நமக்கு கிடைச்சிருக்கு, அவ்வளவுதானே தவிர இந்த ஸ்தூலம் என்பதுல வந்து நாம ஆனந்தம் கொள்வதற்கு எதுவுமே கிடையாது. இந்த ஸ்தூலத்தை நாம உபயோகப்படுத்துறோம். இது ஒரு எந்திரம் தான் இல்லையா? பக்குவம் அடையறதுக்கு கண்ணால பகவானை பார்ப்பதற்கு உபயோகப்படுத்துறோம் இல்லையா? காதால அவருடைய நாமங்கள் அவருடைய லீலைகளை கேட்பதற்கு உபயோகப்படுத்துறோம். நாசியால அவருக்கு சூடியிருந்த மலர்களை நுகர்வதற்கு உபயோகப்படுத்துறோம். இப்படி நாம அந்த பக்குவத்தை எடுத்துட்டு போனோம்னா இந்த உடல் ஒன்றுமே கிடையாது, இருக்கும் காலம் வரை நாம உபயோகப்படுத்திக்கணும்னு மட்டும்தான் வரும். ஆனா அதே வந்து இந்த உடல் ரொம்ப அழகு அப்படின்னு நினைச்சுட்டு போனோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த உடலுக்கே நாம அடிமையாகி விடுவோம். ஸோ 2 விதமான பாதைகள், ஒன்று ஆன்மீகம், ஒன்று பௌதிகம். ஸோ அது எப்படி நாம எடுத்துட்டு போறோன்றது வந்து நம்முடைய மனது எதன் தரப்பில் இட்டு செல்கின்றது என்பதை பொறுத்துதான் அப்படிங்கிறதையும் நம்ம தெரியணும். ஆகையினால் ஒருவன் அந்த திரண்ட முலைகளுடன் மாயாசக்திக்கு வசப்படக்கூடாது. ஸோ இந்த மார்பகங்களை வந்து அதாவது மாயாசக்தியினுடைய பிரதிபலிப்பாக சொல்லப்படுகிறது. ஸோ நம்ம அதை கண்டு நாம் ஈர்க்கப்பட்டால் மாயையால் நாம சிக்கிக் கொள்கின்றோம் என்பதை வந்து இந்த இடத்துல ரொம்ப அழகா பிரபுபாதர் அவர்கள் எடுத்துரைக்கிறார். அவர் எதிர்ப்பாளனை பழிவாங்கும் மாயாசக்தியின் பிரதிநிதிகளாகும். ஸோ அதாவது எது? இச்சா மற்றும் துவேஷா இல்லையா? ஸோ அது வந்து என்ன பண்ணும்? நம்மள வந்து அடுத்தவங்கள்கிட்ட வந்து நம்ம தீயவர்களாகவோ இல்லை வந்து ஒரு நலம் விரும்பியாகவும் நம்ம தெரியலாம். அடுத்து வந்து அவங்களுக்கு ஒரு பகைவனாகவும் நண்பனாகவும் பகைவனாகவும் மாற்றக்கூடியதுதான் இல்லையா? ஸோ மார்பகங்கள் சம கவர்ச்சி உடையதாக இருந்ததினால் அவை சமவிருத்தௌ என்று சொல்லப்பட்டது. இரண்டுமே வந்து ஒரு சமமாகத்தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆசையும் மற்றும் துவேஷமும் சமமானவை, சமபங்கு உடையவை. ஆசையினால் வரக்கூடிய விளைவுகளும் அதே மாதிரி துவேஷத்தினால் வரக்கூடிய விளைவுகளும் இரண்டுமே சமமானவைதான். இரண்டுமே பாதிப்பு தான். ஒண்ணு வந்து அகங்காரத்தை தூண்டும், இன்னொன்னு வந்து நம்மள வந்து கீழான நிலைக்கு இட்டு செல்லும். ஓகே, அகங்காரத்தை கொடுத்தால் நாம் என்ன பண்ணுவோம்? மீண்டும் சறுக்கி இந்த இடத்துல நம்ம விழத்தான் போறோம் இல்லையா? அதே வந்து நம்ம துக்கத்துல இருந்தா நாம் என்ன ஆகும்? இன்னும் கீழான நிலையில வந்து நாம சங்கடப்பட்டுட்டே இருப்போம். ஸோ இரண்டுமே வந்து சமமானவைதான், துக்கமும் மற்றும் ஆசையும். மேலும் பாலுற உணர்ச்சிகளானது சுடுகாடு செல்வதற்குரிய முதிர்ச்சி அடைந்த கிழவனின் மனதில் கூட ஒட்டி கொண்டிருக்கிறது. ஐ திங்க் இதை பத்தி என்னால கமெண்ட் பண்ண முடியாது. ஸோ நாம அந்த அனாலிசிஸ் போக வேண்டாம். பட் என்னன்னா இதை பிரபுபாதரை எழுதியிருக்காருன்னா ஐ திங்க் ஹி இஸ் ஆல்சோ ரெப்ரசென்டிங் அதாவது நம்முடைய ஜெண்டர் இதுல வந்து ரெப்ரசன்ட் பண்றாரு. மேபி அந்த ஜெண்டர் இருக்கிறவங்களை கேட்டாதான் அது நமக்கு இது உண்மையா அப்படிங்கிறது வந்து தெரியும். ஓகே,
ஸோ அதனால இதை பத்தி எனக்கு எந்த கருத்தும் கிடையாது. அங்க என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அதை அவ்வாறே நாம எடுத்துக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்கணும். ஸோ மனதில் கூட ஒட்டி கொண்டிருக்கிறது கண்டிப்பா இல்லையா? ஸோ இந்த ஆசை என்பது நமக்கு வந்து எப்பவுமே இருக்கும். ஆசையை வந்து நாம மடைமாற்றி கொள்ளணுமே ஒழிய ஆசை இல்லாமல் நாம வாழ முடியாது. எப்படி பௌதிக ஆசை வந்து இந்த வயதானவர் இடத்துல கூட ஒட்டின்னு இருக்கும்னு சொல்றாங்க இல்லையா? அது போல ஆன்மீக ஆசையை வந்து நாம என்றைக்குமே வந்து விட முடியாது இல்லையா? அதாவது பௌதிக மாதாஜி, ஒரு சின்ன இது, பிரம்மா கூட தன் மகளையே ஆசைப்பட்டார் இல்ல மாதாஜி? கரெக்ட் இல்லையா? சோ அவள் பின்னாடியே ஓடினார் இல்லையா? அதன் பிறகு ஆம். பெருமான் தான் வந்து நிறுத்தினார் இல்லையா? சோ அது போல வந்து நம்ம இது வந்து எந்த ஏஜா இருந்தாலுமே இது மாறாது அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. தட் இஸ் த கிரியேஷன். அதுதான் வந்து இந்த படைப்பினுடைய தாத்பரியமும் கூட. பௌதிக உலகத்திற்கு வந்ததே நம்ம ஆசையினாலதான். சோ அந்த ஆசை நம்மள கண்டிப்பா எப்பவுமே விட்டு போகாது. அந்தந்த இந்த உடல் இப்படி ஒரு நம்ம ஆணாகவோ பெண்ணாகவோ பிறந்திருக்கிறதுக்கான காரணம் நம்முடைய கர்ம பலன்கள் தான், நம்முடைய உணர்வுகள் தான் இல்லையா? தேக்கி வச்சிருந்த உணர்வுகளால நாம வந்து அடுத்த பிறவி ஆணாக பிறக்கணும்னா நாம எந்த ஜெண்டர் மீது நம்ம, அதாவது எந்த பாலினர் மீது நமக்கு இருக்கக்கூடிய அட்ராக்ஷன் வந்து ஸ்ட்ராங்கா வச்சிருக்கிறோமோ அதே உருவத்தை தான் நாம அடுத்த ஜென்மத்துல கண்டிப்பா பிறப்போம் இல்லையா? நமக்கு பெண் குழந்தை மீது ஆசை அதிகமா இருந்தா அடுத்த ஜென்மம் நாம கண்டிப்பா பெண்ணாகத்தான் பிறப்போம். அதே ஆண் பிள்ளையின் மீது அதிகமான ஆசை இருந்தா கண்டிப்பாக ஆணாகத்தான் நாம பிறப்போம். அந்த உணர்வுகள் என்பது நம்ம கிட்ட பேலன்ஸ் என்ன இருக்கோ அதெல்லாமே நமக்கு கிடைக்கப்பெறும். இவ்வுணர்ச்சியினை ஒருவன் அறவே நீக்க வேண்டும் என்றால் யமுனாச்சாரியார், ஐ திங்க் இந்த ஸ்லோகம் 2வது முறையோ 3வது முறையோ நம்ம இது மாதிரி வாசிக்கிறோம். அவர் அவரையே காரி துப்பி கொள்ளணும்னு சொல்ற அந்த இது வந்து சொல்றார். இனிமேல் நானும் அதன் மேல் நானும் காரி உமிழ்வேன் அப்படின்றார். அப்படி வந்து இல்லையா? அந்த அப்படிப்பட்ட ஒரு ஆசைகளை எல்லாம் நாம, அதாவது வி ஷுட் ஸ்பிட் ஆன் தட் அப்படிங்கிறது. ஓகே. யத் அவதி மம சேதக கிருஷ்ணபாதாரவிந்தே நவ நவ ரசதாமானி உத்யலதம் ரந்தும் ஆசீத் தத் அவதி பதநாரி சங்கமே ஸ்மரயமானே பவதி முக விகாரஹ சுஷ்டூ நிஷ்டூவனம் ச. கிருஷ்ணரின் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபடும் காலையெல்லாம், அதாவது புது புது இன்பம் அவரிடம் பொங்கி வருவதை உணர்வேன். கருத்தினால் பாலுணவு எண்ணம் கனிமேல் அதன் மேலும் நானும் காரி உமிழ்வேன். எந்தன் வாயும் மிக கசந்திட காண்பேன். அந்த அளவுக்கு அவருக்கு வந்து இந்த பௌதீக தளத்துல இருக்கக்கூடிய அந்த இச்சைகளை வந்து துறந்து விட வேண்டும் என்ற அந்த பக்குவத்தை வந்து இந்த இடத்துல ரொம்ப அழகா எடுத்துரைக்கிறார் யமுனாச்சாரியார் இல்லையா? யமுனாச்சாரியார் யாரு? யமுனாச்சாரியார் வந்தார் மாதாஜி, ஆள வந்தார். ஓகே. அவர் யாருடைய குரு? ராமானுஜருடைய குரு. ராமானுஜாச்சாரியாரோட குரு மாதாஜி. ராமானுஜாச்சாரியாருடைய குரு. சோ அவருக்கும் திரு ஸ்ரீரங்கம் கோயிலுக்கும் என்ன சம்பந்தம்? ராமானுஜாச்சாரியார் இது இன்னும் ஸ்ரீரங்கத்துல இருக்கு மாதாஜி. ஸ்ரீரங்கத்துல இருக்கு. ஆனா அந்த ஸ்ரீரங்கத்திற்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்? ஆள வந்தார் அங்கதானே மாதாஜி? கரெக்ட் தான். ஆக்சுவலி அந்த டெம்பிளுடைய அவருடைய தாத்தா யாரு? யமுனாச்சாரியாருடைய தாத்தா யாரு? எல்லாத்தையும் நாளைக்கு பார்த்துட்டு ஓகே. என்ன சம்பந்தம்ன்றத வந்து கேட்டுருக்கோம் எல்லாரும். ஓகே. நான் இன்னைக்கு சொல்ல போறது இல்ல. கிருஷ்ணரின் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபடும் காலை எல்லாம், அதாவது யாரெல்லாம் வந்து பகவானுடைய திருத்தொண்டில பக்தி ரசாமிரத சிந்துல வந்து இருக்கு மாதாஜி. எஸ். ஆனா ஸ்ரீரங்கம் டெம்பிளுக்கும் அவருக்கும் சம்பந்தம் உண்டு. அது என்ன சம்பந்தம்? யமுனாச்சாரியார் வந்து சிறு பிராயத்துல என்ன பண்ணார் அவரு? ஹரே கிருஷ்ணா. நானே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. நீங்க நாளைக்கு படிச்சுட்டு வந்து எனக்கு சொல்லுங்க. ஓகே. ஐ டோன்ட் வாண்ட் டு வேஸ்ட் டைம் ஆன் தட். ஸோ கருத்தினால் பாலுறவு எண்ணம் கனியுமேல் அதன் மேல் நானும் காரி உமிழ்வேன். எந்தன் வாயும் மிக மிக கசந்திட காண்பேன் இல்லையா? அதாவது அந்த அளவுக்கு அது வந்து நம்மளை வந்து கீழான நிலைக்கு தள்ளிவிடும்னு அர்த்தம். ஏன் நம்ம வாய் கசக்கும் அவருடைய வாய் கசக்கும்னு சொல்லியிருக்காருன்னா, அது வாழ்க்கையில நமக்கு கசப்பான ஒரு துன்பம். நாதமுனிகள் மாதாஜி அவரோட தாத்தா. நாதமுனிகள். எஸ் இல்லையா? அவர் என்ன பண்ணார்? ஸ்ரீரங்கம் டெம்பிள்
ஸ்ரீரங்கம் அவர் அவரு வந்து அந்த ஸ்ரீரங்கத்து டெம்பிள் வந்து ஏற்கனவே வேற ஒருத்தவங்க கையில இருந்ததை எடுத்து சீரமைப்பு பண்ணாரு. அவர்தான் திருவிழாக்கள்லாம் ஏற்பாடு பண்ணாரு. அந்த அந்த யமுனாச்சாரியார் என்ன பண்ணார், சிறு பிராயத்திலேயே யமுனாச்சாரியார் ரொம்பவுமே புலமை வாய்ந்தவர் இல்லையா? அதாவது ஆளக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தவர். பாதி அரசை வந்து அவர் கொண்டார் இல்லையா? அவருடைய புலமையால் வென்று அதை ஆண்டார். அதன் பிறகு என்ன பண்ணாங்க, அதாவது அவருடைய தாத்தா என்ன பண்ணார், ஒரு சமையற்காரன். யார் அந்த சமையற்காரன்? அவருக்கு அன்றாடம் பிரசாதத்தை கொடுத்து அவருடைய சீடர் மாதாஜி மணவாள மாமனிகள். அவர் என்ன பண்ணார், அவர் அந்த தூதுவளைக்கீரை எடுத்துட்டு போய் சமைச்சு கொடுத்து அவரை வந்து அரச பதவியில இருந்து ஆன்மீகத்துக்கு திருப்பி கொண்டு வருவாரு. இதுதான் ஓகே. மாதாஜி ஒரு ஜூஸ் போட்டு கொடுப்பாங்க மாதாஜி. அந்த ஜூஸ் யார் போட்டு கொடுத்ததுன்னு கேட்பாங்க மாதாஜி. அப்புறம் வந்து இவங்க வந்து இவரு தான் வந்து நம்மளுக்கு வந்து ஜூஸ் போட்டு கொடுத்தாங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் அவர் வந்து இந்த ஆன்மீகத்துல வருவாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்பவே அந்த அரச இதை வந்து துறந்து விட்டு இல்லையா, ஸோ மீண்டும் வந்து அவருடைய தாத்தாவுடைய எதிர்பார்ப்பு பிரகாரம் ஸ்ரீரங்கம் டெம்பிளை வந்து ஏற்று நடத்தக்கூடிய அந்த நிலைக்கு வந்தார் இல்லையா? ஸோ யமுனாச்சாரியார் வந்து யாருடைய குரு? ராமானுஜாச்சாரியாருடைய குரு. ராமானுஜாச்சாரியாருக்கு 2-3 குருஸ் ஆக்சுவலி இல்லையா? பிரகாஷா அவர் பேரு முதல்ல வந்து பிரகாஷானந்தாவா? யாதவ பிரகாசர். நாதமுனிகள் யாரு? யாதவருடைய பாட்டனார். ஓகே ஓகே. நாதமுனி அவருக்கு 3 குருல ஒருத்தர் வந்து யாதவ பிரகாசர் மாதாஜி, ஒருத்தர் வந்து பெரிய நம்பிகள், வந்து இரண்டாவது யமுனாச்சாரியார். ஓகே. இவங்க 3 பேருமே வந்து ராமானுஜாச்சாரியாருடைய எத்தனை குருலா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா முதல்ல வந்து அந்த யாதவ பிரகாஷா வந்து ஃப்ரம் த அத்வைதா. இது அவருடைய வியாக்கியானங்கள் எல்லாமே இவருக்கு ஒத்து வராது. அதாவது அவர் கொடுக்கக்கூடிய வியாக்கியானங்கள் எல்லாமே தவறு. ஏன்னா அவர் அத்வைத தத்துவத்திலிருந்து சொல்ல ஆரம்பிப்பார். அதுல ஒரு தத்துவம் என்னன்னாக்கா, குரங்கினுடைய பின்பகுதி பாத்தீங்கன்னாக்கா சிகப்பா இருக்கும், அது போன்றதுன்னு சொல்லிட்டு நம்முடைய அதாவது பகவானுடைய கண்கள் அது போன்றதுன்னு சொல்லிடுவார். அதுக்கு உடனே ராமானுஜாச்சாரியார் வந்து கோபம் கொண்டு அதற்கு வந்து தாமரை இதழ்களுடைய நிறத்தை கொண்டது அவருடைய கண்கள் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகத்தை கொண்டு, எனக்கு அந்த ஸ்லோகம் ஞாபகம் இல்லை, கொண்டு அவர் வந்து விளக்குவார். என்ன இந்த அதாவது அவர் கொடுக்கக்கூடிய வியாக்கியானத்துக்கு எல்லாத்துக்குமே கவுண்டர் ஆக்ட் மாதிரி வந்து ராமானுஜாச்சாரியர் வந்து சொல்லுவார். அதனால இவரை வந்து எங்கேயாவது கூட்டு போய் இல்லையா, யாத்திரைக்கு போயிட்டு அவர் வந்து விட்டுட்டு வந்துடணும்னு சொல்லிட்டு எல்லாம் பிளான் பண்ணி கூட்டிட்டு போவாங்க காஞ்சிபுரத்துல இருந்து இல்லையா. ஃபர்ஸ்ட் குரு அவர் தான் ராமானுஜாச்சாரியருக்கு. ஸோ அவரை வந்து விருந்தாவன காட்டுல எங்கேயாவது விட்டுட்டு வந்துடணும்னு சொல்லிட்டு அங்க வரைக்கும் காஷி இதுக்கெல்லாம் போயிட்டு அந்த இடத்துல விடணும்னு நினைக்கும் பொழுது அவரை கண்டிப்பா விட்டுடுவாங்க. ஸோ அவரை மட்டுமே தனித்து விட்டுட்டு எல்லாருமே கிளம்பி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அங்கே ராதையும் கிருஷ்ணரும் வந்து தோன்றி ஸோ அவரை வந்து வித்தின் அதாவது மொமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா அவர் காஞ்சிபுரத்துல வந்து சேர்ந்திருப்பார். ஸோ வழி தவறியதால. ஸோ அங்கே என்ன நிகழ்ந்தது பாத்தீங்களா இல்லையா, காட்டுவாசியை போல 2 பேருமே இருந்து என்ன பண்ணாங்க, அவரை வந்து விட்டுருவாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து யாத்திரை முடிச்சுட்டு திரும்பி வரும்போது ஓகே அப்பா இந்த ராமானுஜாவை வந்து அங்கேயே விட்டுட்டு வந்துட்டோம், அப்பா இன்னும் பெரிய தலைவலி நீ விட்டச்சின்னு சொல்லிட்டு அந்த யாதவ பிரகாஷா வந்து சொல்லி நினைச்சுட்டே வருவார். பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல ராமானுஜாச்சாரியர் இருந்து அவருக்கு அதிர்ச்சியை வந்து கொடுக்கும் இல்லையா. ஸோ அதாவது இலக்கியத்துல வந்து அத்வைதிகளுடைய இந்த கருத்துக்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்களுடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து இறைவன் ஆற்றல், மற்றது எல்லாமே வந்து பௌதீகம் என்ற நிலை. அதுவும் அவருடைய கம்பேரிஷன் வந்து மிகவும் வந்து கேவலமான ஒரு கம்பேரிஷன் இல்லையா. அப்படியெல்லாம் வந்து கம்பேர் பண்ண மாட்டாங்க. ஆனா ஸ்ரீபாத சங்கராச்சாரியார்கள் வந்து அவ்வாறு எடுத்துரைக்கல. ஆனா அந்த இது வந்து பின்பற்றி வந்தவங்களுடைய கருத்துக்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அதை வந்து சரிப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு எக்ஸாக்டான ஒரு நிறுவனம் என்பது கிடையாது. ஏன்னா பல பிரிவுகள் ஆயிடுச்சு இல்லையா. இப்போ பிரகாஷானந்தா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு இது இல்லையா. அடுத்து வந்து பாரதி இல்லையா, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஸோ அந்த ஒரு நிலையில இருந்து பார்க்கும்பொழுது நம்ம இட் இஸ் டோட்டலி டிஃபரெண்ட். ஹரே கிருஷ்ணா. அமிர்த மாதாஜி தான் வந்து மியூட்ல இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா.
ஓகே. அந்த மாதிரி நம்ம அதனுடைய முக்கியமான கருத்துக்களை வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ பகவானை பற்றி வந்து ஆழ்ந்த கருத்துக்கள் வந்து ராமானுஜாச்சாரியாருடைய இது வந்து ஸ்ட்ராங் கன்விக்ஷன் ஆக்சுவலி இல்லையா. ஸோ அவருக்கு 3 குரு. ஒன்று வந்து இந்த யாதவ பிரகாஷா, அடுத்து வந்து நீங்க யார் சொன்னீங்க எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. பெரிய நம்பிகள், அப்புறம் யமுனாச்சாரியர். பெரிய நம்பிகள், அதுக்கப்புறம் வந்து நாம இவர் யாரு யமுனாச்சாரியா. ஓகே. ஸோ அவருடைய வழி நடத்துதல்ல தான் வந்து நம்ம கடைசியா தீட்சை என்பது யமுனாச்சாரியா கிட்ட தான் அவருக்கு. ஓகே. ஸோ அப்படி ஒரு இது வந்து 8 நடந்தது. ஸோ இங்கே கொடுத்தது வந்து பெரிய நம்பிகள் மாதாஜி. யமுனாச்சாரியார் அவர் சந்திக்கவே இல்லை, அவருக்கு அதுக்கு முன்னாடியே இறந்துடுறாரு. ஓகே ஓகே ரைட். ஆனா இவர் வந்து குருவா ஏத்துன்றது யமுனாச்சாரியார் தானே மாதாஜி? ஆமா, குருவா ஏத்துண்டாரு. ஆனா ஒரு தரம் கூட அவர் நேரா சந்திக்கவே இல்லை. ஸோ புது புது இன்பம், அதாவது இந்த பௌதீகத்தை பத்தி அவர் எவ்வளோ இதுவா பேசுறாரு இல்லையா. அதாவது இந்த ஏன் இவ்வளோ எழுத்துக்கள் வந்து நமக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு, ஏன் இப்படி வந்து நம்மள டைரக்டாவே வந்து இவ்வளோ எழுதப்பட்டிருக்கு, ஏன் சாஸ்திரங்கள் இந்த மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் பொழுது, இந்த உடல் என்பது ஒரு எந்திரம் தான். நாம் அவ்வாறே அதை உபயோகப்படுத்துறோம். அதன் மீது நாம மோகம் கொண்டால் நாம வந்து மீண்டும் மீண்டும் வேறு ஒரு உடலை பெறக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை மட்டும் தான் நம்ம பெறும். உடல் மீது மோகம் கொள்ளவே கூடாது இல்லையா. அதனாலதான் நம்முடைய பரம்பரால சொல்லுவாங்க இல்லையா, குழந்தைகள் வேண்டும் என்ற மட்டும்தான் நம்ம இந்த அதாவது புணர்தல் என்னக்கூடிய செயலே செய்யணும். அதை தவிர்த்து நமக்கு அது தேவையே ஏற்ற ஒரு நிலைதான். உண்மையிலே அது நம்மளை பந்தப்படுத்திகிட்டே இருக்கும். ஒரு முறை அதாவது இந்த ஆசைகளுக்கு, பௌதிக ஆசைகளுக்கு எல்லையே கிடையாது. அதை வந்து நம்ம கட்டுப்படுத்துவதுமே வந்து மிக மிக கடினமானது ஆக்சுவலி. அதனால அதை வந்து நம்ம பக்குவப்படுத்தணும், வெறுக்கக்கூடாது. எந்த ஒரு பௌதிகத்தையுமே நம்ம வெறுக்கவும் கூடாது, அதிகமாக ஆசை கொள்ளவும் கூடாது. ஸோ எதையுமே நம்ம வந்து ஆசைப்படுவதும் பௌதிகத்தின் மீது நமக்கு கட்டுண்ட நிலை ஏற்படுத்தும். அதே மாதிரி வந்து வெறுப்பு ஏற்பட்டாலுமே வந்து அது அந்த வெறுப்பை வந்து வெறுப்பினால் நாம் என்ன ஆகும், கோபம் கொள்வோம். கோபம் கொள்வதால் ஒரு செயலை வந்து நாம தவறான நிலையில் வந்து செயல்படுத்தும் பொழுது அதனால் விளையக்கூடிய அந்த பாவ விளைவுகளை வந்து அனுபவிக்கிறதுக்கும் நாம மீண்டும் வந்து இந்த இடத்துல பிறக்கணும் இல்லையா. ராகா துவேஷா ரெண்டுத்தையுமே வந்து சமநோக்கு காணக்கூடிய அந்த பக்குவத்தை நம்ம பெறணும். ராகம் என்றாலும் ஓகே, இது இறைவனுடைய கருணை இல்லையா. எத் கரோஷி எத் அஸ்னாசி எத் ஜுஹோஷி ததாசியத் இல்லையா, எத் தபஸ்ய கௌந்தேயா இல்லையா, மத்குரு அர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எனக்கு அர்ப்பணம் பண்ணுன்னு சொல்றாரு இல்லையா பகவான். அது அர்ஜுனருக்கு மாத்திரம் கிடையாது, நமக்கும் சேர்த்துதான் இல்லையா. ஸோ நாமளும் என்ன பண்ணணும், எல்லா பௌதீகத்தையுமே நாம் ஆற்றினாலும் இறைவனுடைய கருணையால் இது ஆற்றப்படுகிறது. அதனால நாம அவ்வாறே நாம் இறைவனுக்கு சமர்ப்பிப்போம். பலன்கள் அவர் எது கொடுத்தாலும் அவரை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவத்தை நாம பெறணும் அப்படிங்கிற ஒரு பக்குவத்தை நாம வளர்த்துக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்து நாம ஒவ்வொருத்தருடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாமே அந்த மனிதருக்கு மட்டும்தான் தெரியும். வெளிப்புற தோற்றத்துல நாம் எல்லாரும் பார்ப்பதற்கு ஒரு நல்ல நிலையில தோன்றினாலும், அவன் பக்தனா இருக்கட்டும், பக்தன் அல்லவனா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் இல்லையா, உள்ளுக்குள்ள அந்த மனசு எவ்வளவு ஒரு குழந்தை போல தூய்மை அடைந்திருக்கிறதோ இல்லையா. ஸோ இந்த சிறு பிராயத்துல நம்முடைய உடல்ல எந்த வளர்ச்சிகள் இல்லாதப்போ நாம எல்லோரையுமே ஒன்றாக காணக்கூடிய அந்த பக்குவம் வந்து அந்த குழந்தைக்கு இருக்கும். அப்படிப்பட்ட மனசுதான் நாம வளர்த்துக்கணும். அதுதான் இறைவனுடைய மனதே இல்லையா. கருணை உள்ளம், யாரையுமே வேறுபடுத்தி பார்க்காத அந்த நிலை, இப்படி எல்லாமே வந்து நாம கல்டிவேட் பண்ணணும். அந்த பாவத்தை வந்து நம்ம கொண்டு வரணும். ஆனா வளர்க்கும் பொழுது நம்முடைய உடல்ல ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கு ஏற்றவாறு நம்முடைய செயல்பாடுகள், நாம் யாரோடு இருக்கோன்றதை வச்சு நம்முடைய நிலை எல்லாமே வேறுபடக்கூடிய தன்மைக்கு இட்டு செல்லப்படுகிறது இல்லையா. சில சமயம் நமக்கு நிறைய விருப்பம் இருக்கும், சில சமயத்துல நிறைய துவேஷத்தை வச்சுட்டு இருப்போம் இல்லையா. அதற்கேற்ற பலன்களை நாம அனுபவிக்கத்தான் வேண்டும். ஸோ அதனால இந்த இடத்துல அவர் சொல்றார், கருத்தினால் பாலுணர் எண்ணம் கனியுமேல் அப்படின்னா அவருக்கு அந்த மாதிரி ஒரு உணர்வு வந்தால் அதன் மேல் நான் காரி உமிழ்வேன் அப்படின்னா அந்த எண்ணத்தின் மீது அவர் வந்து காரி துப்பிடுவேன்னு சொல்றாரு அவர் வந்து. ஸோ அப்படி அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து அவருடைய வாயை கூட வந்து கசப்பாக கசந்திட காண்பேன் அப்படின்னா அது அவ்வளவு நன்மை பயக்கக்கூடிய ஒன்று அல்ல
அப்படிப்பட்ட எண்ணம் என்பதை வந்து இந்த இடத்துல அவர் மேற்கோள் காட்டுகிறார். சோ ஆன்மீகத்தில் ஒருவன் முன்னேறி இருந்தால் சதையும் இரத்தமும் நிறைந்த பெண்களின் மார்பத்தினால் அவன் கவரப்பட மாட்டான், ஈர்க்கப்பட மாட்டான் இல்லையா? அதுவும் ஒரு பார்ட் ஆஃப் த பாடி, அவ்வளவுதான் இல்லையா? எதுவுமே வந்து ஒரு பார்ட் ஆஃப் இந்த நாசி வந்து நம்ம எதுக்கு உபயோகப்படுத்துறோம்? சுவாசிக்க உபயோகப்படுத்துறோம். அது மாதிரி ஒவ்வொரு உறுப்புமே ஒரு இதுக்காகத்தான் இறைவன் படைத்திருக்கிறார் இல்லையா? தாய்மையை அடையக்கூடிய ஒரு பெண்ணுக்கு வந்த தகுதியை கொடுத்திருக்கார். தாய்ப்பாலை ஊட்டுவதற்காக ஒரு பகுதியை வந்து இந்த உடல்ல கொடுத்திருக்காரு. தவிர நாம வந்து அவ்வாறு வந்து எடுத்துட்டு போகணுமே ஒழிய நாம வந்து we should not go into the depth. சோ இந்த உடல் எவ்வாறு சங்கராச்சாரியார் கூட ரத்தமும் சதையும் கறந்ததுதான் இந்த உடல் அப்படின்னாரோ, அதே மாதிரி ஒரு எண்ணத்தை தான் நாம அந்த பக்குவத்தை நாம கொண்டு வரணும். சோ அப்போ நாம இந்த இடத்துல டிட்டாச்மெண்ட் என்பது பௌதீகத்திலிருந்து நமக்கு சுலபமாக அடையப்பெறும். இல்லைன்னா நாம இந்த பௌதீகத்தோட மீண்டும் மீண்டும் வந்து இணைந்து கொண்டு தான் இருப்போம் இல்லையா? மேலும் அதாவது விருப்புக்கும் வெறுப்புக்கும் இடையே ஒருவன் எந்த விதமான வேறுபாடும் காணக்கூடாது. சோ எல்லாத்தையுமே ஒரே மாதிரி ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு வரணும். பகவத்கீதையில் 3.37 விளக்கப்பட்டிருக்கின்றபடி இவை இரண்டும் ரஜோகுணத்தின் படைப்புகள் இல்லையா? காம ஏஷ குரோத ஏஷ ரஜோகுண சமுத்பவக இல்லையா? சோ அந்த 37வது ஸ்லோகத்துல வரும். நீஹூ ஹந்திதம், மூடுவதற்கு முயலுதல் என்னும் வார்த்தை அப்படின்னா அந்த ஆக்ஷன் எதற்கு, அந்த செயல்பாடு எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா, ஒருவன் காம குரோத லோப போன்ற கரைகளை உடையவனாக இருந்த போதிலும், இதெல்லாம் நம்ம கிட்ட உண்டு இந்த அழுக்கு இல்லையா? அதுதான் ஆத்மாவையே கவர் பண்ணி இருக்கு, அதுதான் மாயை. இருந்த போதிலும் அவை கிருஷ்ண உணர்வினால் நீக்கப்படும். பக்தி செய்ய செய்ய நம்ம கிட்ட அந்த காமம் குரோதம் லோபம் மோகம் மதம் அக்ஷரம் 6மே நம்மளை விட்டு விலகிடும். அதை நம்ம விலகணும்ன்றதுக்காக நம்ம பிரயத்தனம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்கலி அது நம்மளை விட்டு தூரமா விலகி போயிடும். ஒருவன் காமத்தை கிருஷ்ணருக்கு தொண்டு செய்வதற்கு பயன்படுத்தலாம் என்றும் விளக்கம் கூறலாம். அப்படின்னா அவனுடைய ஆசைகளை இல்லையா, ஆசைகளை மடைமாற்றிக் கொள்ளுதல் இல்லையா? ஆசையினால்தான் மிச்சம் இருக்கிறது எல்லாமே வர்றது இல்லையா? காமத்தினால அது கிடைக்கலன்னா குரோதம் இல்லையா, மோகம் லோபம் எல்லாமே வர்றது இதனால்தான். அதாவது அடர்ந்த அந்த ஈர்ப்பு சக்தி அதை விடாம வந்து துரத்துறது இல்லையா? அது அடையவில்லை என்றால் நம்ம கோபம் கொள்றது, அடுத்து பொறாமை கொள்றது, நமக்கு ஒரு கண்ணு போனா அடுத்தவங்களுக்கு 2 கண்ணுமே போயிடணும் இல்லையா? அப்படி ஒரு வயிற்றெரிச்சல் இதெல்லாமே வந்து வரத்துக்கான காரணம் எது? காமம் தான் மூல காரணமே. ரஜோகுணத்தில் உற்பத்தி ஆகக்கூடிய அந்த காமம் தான். அந்த காமத்தை நாம் என்ன பண்ணணும்? ஆசையினை வந்து பகவானின் திருத்தொண்டுக்கு ஆசையாக மாற்றிக்கொண்டால் ஆட்டோமேட்டிக்கலி மிச்சம் இருக்கக்கூடிய 5மே நம்மளை விட்டு தூரமா ஓடி போயிடும். ஆசையினால் தூண்டப்பெறும் சாதாரண வேலைக்காரன் இரவும் பகலும் கடுமையாக உழைக்கிறான். நாம் எல்லாரும் கூட அந்த மாதிரிதான் உழைக்கிறோம் இல்லையா? இந்த மிடில் ஏஜ்ல நாம் எல்லாரும் உழைத்து குடும்பத்தை காப்பாற்றணுன்றதுக்காக கடுமையாக தான் உழைச்சோம். நைட்டெல்லாம் உட்காந்து வேலை செஞ்ச காலம் கூட உண்டு இல்லையா? அது போல ஒரு பக்தன் கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காக இரவும் பகலும் உழைக்கலாம். ஆனா அது இறைவனுக்காக உழைக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த பொருள் மீது பற்று வராது. இறைவனுக்காக செய்கின்றோம் என்ற மனசு வந்து நமக்கு திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். அங்கே ஆசை என்பது எப்பவுமே நம்ம சுயநலம் கொண்டு நாம செயல்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம வந்து அந்த செயலுக்கு வந்து பந்தப்பட்டு விடுகின்றோம். ஆனா அதே வந்து இறைவனுக்கென்று ஆற்றும் பொழுது நாம அந்த செயல்களுடைய பலன்களுக்கு நாம விழைவது கிடையாது. இந்த பக்குவம் நமக்கு கிடைக்க பெறுகிறது. ஸோ அப்ப நம்ம இரவும் பகலும் கூட உழைச்சாலும் நமக்கு தெரியாது. எத்தனை டிவோட்டிஸ் டெம்பிள்ல பாத்தீங்கன்னாக்கா நைட் அண்ட் பகல் நிறைய வேலை செய்வாங்க இல்லையா? வெரி லெஸ் டியூரேஷன், அவங்களுடைய நிதிரையே குறைவாகத்தான் இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி அது இறைவன் தொண்டில் ஆற்றும் பொழுது அவங்களுக்கு அந்த அயர்வு இதெல்லாம் கூட தெரியாது. அதே அவங்களே வந்து கோயிலை விட்டு ஒரு 2 நாள் வெளியில போயிட்டு வந்தாங்கன்னாக்கா they will not be able to, அப்போ அந்த டயர்ட்னஸ் இதெல்லாமே வரும். as long as staying in the temple ஒண்ணுமே தெரியாது. நம்ம டிவோட்டிஸ் கிட்ட பேசும்பொழுது நம்மளால இதை புரிஞ்சுக்க முடியும். they will be very much. ஸோ அதனால இறைவனுக்காக அந்த இடத்துல உழைத்து கொண்டே இருக்கும் பொழுது இறைவனுடைய தொண்டில் அவர்கள் தங்களை ஈடுபடுத்தி கொள்ளும் போது ஆட்டோமேட்டிக்கலி வந்து அவங்களுக்கு எந்த இதுவுமே தெரியறதில்லை. அதே வந்து வெளியில போயிட்டு நம்ம வந்து செயல்படும் பொழுது நாம அந்த செயலுக்கேற்ற விளைவுகளை நாம உணரத்தான் செய்கின்றோம். ஒரு கர்மி தனது காம குரோதத்தை திருப்திப்படுத்த மிக கடுமையாக உழைப்பது போல ஒரு பக்தனும் கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்கு, அந்த எம்பெருமானை திருப்திப்படுத்துவதற்காக அவன் கடுமையாக உழைக்க வேண்டும். அது போல குரோதத்தினை கூட
கிருஷ்ணரின் பக்தி தொண்டில வந்து மாட்டிடலாம். எவ்வாறு ஹனுமன் வந்து லங்கையே எரித்தார் இல்லையா, ராவணன் உடைய செயல்களால். சோ பிற்காலத்துல அது வந்து அவருக்கு சுலபமா வந்து வெற்றி கொள்வதற்கு வந்து வழிவகுத்தது. சோ இறைவனுடைய தொண்டினா, இறைவனுக்கு தொண்டென்று நாம கோபம் கொள்ளுதல் வந்து தவறு கிடையாது இல்லையா. எப்படி ஜகாய் மாதாய வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து கோபமே சிரம் கொள்ளாதவர். ஆனால் நித்யானந்த பிரபுவை அவர்கள் தாக்கியதால அவர் கோபம் கொண்டு அவர்களை கொல்வதற்கும் அவர் தயங்கவில்லை இல்லையா. கொல்லணுன்றதுக்காக அதை முயற்சி செய்தார். அதன் பிறகு நித்யானந்த பிரபு வந்து தடுத்து நிறுத்தி அவருடைய கருணையால் அவர்கள் இருவருமே பிற்காலத்துல நல்ல பக்தர்கள் ஆனார்கள். சோ அப்படி இந்த குரோதம் என்பது இறைவன் தொண்டிற்காக உபயோகப்படுத்தும் பொழுது தவறு கிடையாது. ஆனா சும்மா சும்மா வீட்லயே நம்ம கோபம் கொள்ள கூடாது. அது நமக்கும் உடலுக்கு நன்மை தராது, வீட்டுல இருக்கக்கூடிய சூழ்நிலையுமே வந்து நல்ல ஒரு நிலையை கொடுக்காது. சோ கோபம் எப்பவுமே நம்மளை அழிச்சிடும். அவர் பக்தர் அல்லாத அரக்கனான ராவணனின் நாட்டிற்கு தீ வைத்தார். இவ்வாறு காமமானது கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்கும் குரோதமானது அசுரர்களை தண்டிப்பதற்கும் பயன்படக்கூடும். இவை இரண்டும் கிருஷ்ணரின் தொண்டில் பயன்படும் பொழுது நமது பௌதீக முக்கியத்துவத்தை இழந்து ஆன்மீக முக்கியத்துவம் பெறுகின்றது இல்லையா. ப்ரிஃபரன்ஸ் நம்ம எதுக்கு கொடுக்குறோம்? ஆன்மீகத்திற்கு. தாம் ஆக வலிதம் வீர ஸ்வரீட ஸ்மித சோபனாம் ஸ்னிக்தேனாபாங்க புங்கேன ஸ்பிருஷ்டஹ பிரேமோத்பரமம் ப்ருவா. மிகச்சிறந்த வீரனான புரஞ்சனன் எழில்மிகு அப்பெண்ணின் அழகிய முகம் மற்றும் புருவங்களினால் கவரப்பட்டு, அப்படின்னா புத்தியால் ஈர்க்கப்பட்டு இல்லையா. இந்த ஆன்மா என்ன பண்ணுது? ஆசையை கொள்வதை வெளிப்படுத்தும் பொழுது அதை புத்திக்கு வந்து வெளிப்படுத்துகிறது இல்லையா. சோ அந்த வெளிப்படுத்த ஈர்க்கப்படக்கூடிய தன்மை புத்தி தான் செயல்படுத்தும். புத்தி என்ன பண்ணும்? மனசை இயக்கி என்ன பண்ணும்? எந்த குணாதிசயத்தோட அந்த புத்தி செயல்படுகிறதோ அதற்கேற்றவாறு இந்த மனதும் இது ரெண்டுமே இன்டர் கனெக்டட், புத்தியும் மனசுமே. சோ இந்த மனதிற்கு என்ன குணம் இருக்கிறதோ அவனுடைய பூர்வ கர்மத்தினால பிறக்கும் பொழுது நமக்கு ஒரு பர்டிகுலர் குணம் இருக்கும். ஆனா வளரும் பொழுது அந்த குணத்துல வந்து குணங்கள் எப்பவுமே காம்படிஷனோட செயல்படும் இல்லையா. ஒரு சில கட்டங்கள்ல வந்து சத்துவகுணத்திலே இருக்கிறவங்க கூட வந்து ரஜோ மற்றும் தாம்சிக் நிலையில வந்து செயல்படக்கூடிய தன்மை ஏற்படும். அந்த இடத்துல அவருடைய மனது எவ்வாறு செயல்படுகிறதோ, எந்த குணம் வந்து அந்த காம்படிஷன்ல வந்து வின் ஆகுதோ அந்த குணத்தினுடைய வெளிப்பாடு வந்து அந்த இடத்துல அந்த புலன்களை கொண்டு அந்த நபர் வந்து செயல்படுத்தி விடுவார். சோ இம்பல்ஸ், அந்த ஆசை வந்து எவ்வாறு இது ஏற்றுக்கொண்டு, இந்த ரெண்டுமே மனதும் புத்தியுமே வந்து குணங்களால் வந்து கட்டுப்படுத்தப்பட்டதுதான். அது சூக்ஷ்ம நிலையில இருக்கும். இந்த 24 பண்புகளிலே ஒரு பண்பு எது? தோன்றாத ஒரு பண்பினுடைய அதாவது 3 குணங்களுடைய ஒரு பண்பு நம்ம உள்ளுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். அது எந்த சமயத்துல எப்படி வெளிப்படும்ன்றது அந்த குணாதிசயத்தின் தன்மையை கொண்டு அது வெளிப்படும். ஸோ இந்த புத்தி, இன்டெலிஜென்ஸ், ஸோ நம்ம ஜென்ரலாவே இந்த இடத்துல வந்து அதாவது அறியாமை எனக்கூடிய புத்தியை கொண்டுதான் நம்ம செயல்படுறோம். இப்ப இந்த புத்தியும் வந்து அறியாமை கொண்ட இதுதான். புரஞ்சனி வந்து எதை வந்து எடுத்து உடைக்கப்படுகிறது? அந்த புத்திக்கு தான் வந்து சொல்ல, அஜ்ஞானத்தில் இயங்கக்கூடிய புத்திக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. சோ அஜ்ஞானத்தில் இயங்கக்கூடிய புத்தி எப்படி செயல்படும்? அஜ்ஞானத்தனத்துல இருந்து தான் செயல்படும் இல்லையா. அது என்ன பண்ணும்? மனதையும் அவ்வாறே செயல்படுத்தி புலன்களையுமே அவ்வாறு செயல்பட வச்சிடும். ஸோ அதுதான் ஒரு தூண்டுகோல். என்னதான் அது செய்யக்கூடாது, அந்த மாதிரி தூண்டக்கூடாதுன்னு நினைச்சாலுமே கூட அவ்வாறே வந்து அது செயல்படும். ஸோ இந்த ஆன்மா வந்து அந்த புத்தியால ஈர்க்கப்படுகிறது. அஜ்ஞானத்தில் இருக்கக்கூடிய புத்தியினுடைய செயல்பாடுகளுக்கு இந்த ஆன்மா வந்து ஈர்க்கப்படுகிறது அப்படிங்கிறத வந்து நாம புரிஞ்சுக்கணும். கவரப்படுவது அதுதான். அவளது காம இச்சையின் அம்பினால் உடனடியாக துளைக்கப்பட்டார். நாணத்துடன் அவள் புன்னகைத்த பொழுது புரஞ்சனனுக்கு அவள் மிகவும் அழகுடையவளாக தோன்றினாள். அப்படின்னா அவன் மனது எவ்வாறு செயல்படணும், இந்த காம, குரோத, லோப, மதம், அக்ஷரம், அதற்கேற்றவாறு இந்த ஆத்மா எதை விருப்பம் கொள்கிறதோ அந்த மாதிரி வந்து புத்தி செயல்பட ஆரம்பிக்கும் பொழுது அந்த ஆன்மா வந்து அந்த செயலுக்கு வந்து ஈர்க்கப்படுகிறது இல்லையா. சோ அவ்வாறே வெளிப்படும் பொழுது அவன் எவ்வாறு எதிர்பார்த்தானோ அவ்வாறே அந்த புத்தி செயல்படும் பொழுது அவன் ஆனந்தம் கொள்கிறான். இதுதான் உண்மையான தாத்பரியம். ஆனா இந்த இடத்துல வந்து பௌதீக செயல்கள்ல இருந்து செயல்படக்கூடிய ஒரு மனிதனுடைய செயலையுமே இந்த இடத்துல இந்த தளத்துல இருந்து எடுத்து வைக்கப்படுகிறது. புரஞ்சனன் ஒரு சிறந்த வீரனாக இருந்த பொழுதும் அவரால் அவளிடம் பேசாமல் இருக்க முடியவில்லை. அப்படின்னா தூண்டப்படுவது, புத்திய வந்து செயல்படும் விதத்திற்கு கொண்டு வந்து விடுவது. அது
2 வழிகளில் ஒரு உயிரானவன் வீரனாகின்றான். ஒன்று, இந்த மாயைக்கு பலியாகும் பொழுது அவன் இந்த உலகின் மிகச் சிறந்த வீரனாகதை போல, தலைவனை போல, அரசியல்வாதி, இதெல்லாமே பௌதிக தளம், வியாபாரி, தொழில், இது எல்லாத்தையுமே உழைக்கிறான். மேலும் அவனது வீரதீர செயல்கள் சமுதாயத்தின் பௌதீக முன்னேற்றத்திற்கு துணை புரிகின்றன. ஒருவன் புலன்களின் எஜமானன், அதாவது கோஸ்வாமி ஆவதின் மூலம், இது ஆன்மீக தளம், கூட ஒரு சிறந்த வீரனாக முடியும். எக்ஸாம்பிள் நம்ம ஷீலா பிரபுபாதரை எடுத்துக்கோங்க. ஸோ அவருடைய அந்த ஆன்மீக குவாலிட்டிஸ் தான் வந்து இன்னைக்கு உலகம் முழுவதுமே நம்ம இயக்கம் வந்து பரவி இருக்கிறது இல்லையா? அவ்வளவு கடுமையா உழைச்சார். அதாவது ஆசையை வந்து அவர் வந்து வைராக்கியமாக மாற்றினார். பௌதிக ஆசைகள் அனைத்துமே வந்து யுக்த வைராக்கியமாக மாற்றினார். ஸோ ஆன்மீக தளத்துல வந்து அதை வந்து உபயோகப்படுத்தார். ஸோ நம்ம ஆசையை வந்து துறக்க முடியாது. we cannot leave the desires இல்லையா? we can only transform it. ஒரு தளத்திலிருந்து இன்னொரு தளத்திற்கு நம்ம மாற்றி அமைக்க முடியும் நம்முடைய பயிற்சினால. ஸோ அந்த மாதிரி நம்ம செய்யறதுக்கு வந்து நாம ஈடுபடணும். மாறாக பௌதிக ஈடுபாட்டிலிருந்து புலன்களை தடுத்து நிறுத்துவது சிறந்த வீரமாகும் இல்லையா? ஸோ மேலும் பௌதிக தளத்தில் இருந்தாலுமே நம்ம வந்து புலன்களை தடுத்து நிறுத்துவது இன்னும், அதாவது அடக்கிறது, யோக பயிற்சிகள் இதெல்லாமே. உலகில் ஒருவன் என்னத்தான் சிறந்த வீரனாக விளங்கிய போதிலும் பெண்களுடைய சதையும் ரத்தம் நிறைந்த இந்த இதனால வந்து எளிதில் வந்து வெல்லப்படுகிறான். ஸோ அதாவது கவர்ச்சியால் வந்து ஈர்க்கப்பட்டு அதற்கு அவன் சுலபத்துல வந்து அடிமையாகி விடுகின்றான். உலக செயல்களின் வரலாற்று இதற்கு எத்தனையோ ஒரு பெண்ணால ஒரு சாம்ராஜ்யமே வந்து கீழே போறதுக்கான இதுவும் உண்டு. ஒரு பெண்ணால வந்து ஒரு சாம்ராஜ்யத்தையே நிலைநிறுத்த முடியும் இல்லையா? எக்ஸாம்பிள் நீங்க நம்ம திரௌபதி எடுத்துக்கோங்க இல்லையா? ஒவ்வொரு கட்டத்திலுமே பாண்டவர்களுக்கு அவள் வந்து உறுதுணையாக இருந்து அவள் வந்து செயல்படுத்தி கொடுத்தாள் இல்லையா? இங்கே கிளியோபாட்ரா இல்லையா? ஆண்டனி கிளியோபாட்ரா இந்த அழகிற்கு அடிமையானவர். இந்தியாவின் மிகச்சிறந்த வீரனான பாஜிராவ், இது மராட்டிய பிரதேசம் அது. ஸோ ஒரு பெண்ணிடம் தோற்கடிக்கப்பட்ட செய்தி. ஸோ முன்னர் உள்ள அரசியல்வாதிகள் விஷகன்யாவாக பயிற்சி பெற்ற ஒரு அழகிய பெண்களை பணியில் அமர்த்தினர் என்று வரலாறு அறிந்து கொள்கிறோம். வரலாற்று இது மாதிரி இருக்கு அப்படின்னா. ஸோ பெண்ணுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஸ்லோ பாய்சனா கொடுத்து அவங்க உடல்லே வந்து ரத்தத்திலே வந்து பாய்சன் இருக்கும். அவர்களோடு அந்த இது அதாவது ரிலேஷன்ஷிப் இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு அது ஒருத்தருடைய உயிரையே வந்து பறிக்க வல்லக்கூடிய தன்மை அப்படிங்கிறதையுமே வந்து எடுத்துக்காட்டாதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஐ திங்க் எங்க நடந்திருக்குன்னு எனக்கு தெரியாது. பட் ஆச்சாரியார் சொல்லியிருக்காருன்னா இது நிகழ்ந்ததுதான் அப்படிங்கிறத வந்து நாம ஏத்துக்கணும். உங்களுக்கு கூட யாருக்காவது தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு ஆனா இது தெரியாது. இப்பெண்களின் உடலில் அவர்கள் குழந்தை பருவத்திலிருந்தே சிறிது சிறிதாக உடலில் விஷம் ஏற்றப்பட்டு இல்லையா, விஷத்தினால் பாதிக்கப்படாதவர்கள் ஆகிய உரிய காலத்தில் விஷம் நிரம்பியவர்களாக மாற்றப்படுகின்றனர் இல்லையா? சின்ன வயசுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அதாவது லெவல் அந்த உடல்ல இருக்கக்கூடிய ரத்தம் முழுவதுமே நஞ்சு கலந்திருக்கும் இல்லையா? சோ இதனால் அவர்கள் ஒருவனை முத்தமிடுவதன் மூலம் கூட அவனை கொன்றுவிட முடியும் என்று அந்த அளவுக்கு வந்து விஷத்தை வந்து கக்குவாங்க. இவ்வாறு மனித சமுதாயத்தில் கிளியோபட்ரா தான் மாதாஜி, கிளியோபட்ரா தான் அவங்களோட அந்த இதை வந்து தடவிப்பாங்க, வாஸ்ப்னு சொல்லுவாங்க. இந்த குட்டி பாம்பு ஒண்ணு ஒரு குட்டி பாம்பு, அது வந்து she will on her breast and on her lips அவ வந்து தடவிப்பா. ஆண்டனி கிளியோபட்ரா அந்த இதுல வந்து வரும். நான் படிச்சது இல்ல மாதாஜி, பிகாஸ் எங்களோட லிட்டரேச்சர்ல அதனால. I think you will be there. ஸோ இந்த மாதிரி கூட பயிற்சி பண்றாங்கன்றத வந்து நாம இங்க படிக்கும்போதுதான் புரியுது. ஐ பிலீவ் ஆச்சாரியார் எழுதியிருக்காருன்னா அது கண்டிப்பா நிகழ்ந்த ஒன்றுதான் என்பதை நான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு இருக்கு. ஸோ இதை நான் படிக்கல. தேங்க்யூ மாதாஜி ஃபார் யுவர் ரெஃபரன்ஸ். ஆக்சுவலி கிருஷ்ணரின் பாகமாக இருப்பதினால் உயிர் வாழும் ஜீவன் நிச்சயமாக ஒரு சிறந்த வீரனே ஆவான். ஆயினும் அவனது சொந்த பலவீனங்களால் அவன் பூலக தன்மைகளிடத்து கவர்ச்சி உடையவனாக ஆகிறான். நம்ம எல்லாருமே பெட்டி வீக்னஸ்க்கு தான் நம்ம அடிமை ஆயிடுறோம். எப்படி அர்ஜுனர் வந்து பகவான் வந்து சாஸ்டைசிங் இல்லையா, அதாவது அன்பு கொண்டு திட்டுகிறார், அன்பால வந்து எடுத்துரைக்கிறது, ஆனா கண்டிப்பாக எடுத்துரைக்கிறது, அன்பும் கண்டிப்பும் கலந்த வார்த்தைகளால சொல்றாரு இல்லையா. உனக்கு எங்கிருந்து வந்தது இந்த கலங்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, கஸ்மலம் இதம் புண்ணியம் ஃபர்ஸ்ட் ஸ்லோகமே இல்லை இல்லையா, குதஸ்தா கஷ்மலம். ஸோ எங்கிருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து கேட்கிறார். ஒரு நல்ல அதாவது வைஸ்லி பர்சன் இல்லையா, அர்ஜுனா வந்து ஒரு ஞானியும் கூட இல்லையா. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல நீ உனக்கு எப்படி இந்த கலங்கங்கள் எல்லாம் வந்து சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு
இது வந்து ஒருத்தனை வந்து மேன்மையான இடத்திற்கு இட்டு செல்லாது, கீழான இடத்துக்கு தான் தள்ளும் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அவர் வந்து போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, ஃபர்ஸ்ட் சாப்டர்ல காரணங்கள் எல்லாம் சொல்லி. இதெல்லாமே வந்து பெட்டி வீக்னஸ் அப்படின்னு தான் சொல்லுவார். ஸோ இது அதே மாதிரிதான் நம்ம எல்லாருக்குமே இது வந்து பொருந்தும். அர்ஜுனருக்கு கிடையாது. அர்ஜுனருக்கு அந்த சூழலை வந்து பகவான் ஏற்படுத்தி அவ்வாறு பகவத்கீதையை சொல்லணுன்றதுக்காக ஏற்படுத்தினார். ஆனா நமக்கு அப்படி கிடையாது. நாம இயற்கையிலே இந்த மாதிரி ஒரு பலவீனத்தை கொண்டவர்கள் தான் இல்லையா. ஸ்ட்ராங்கா எதையுமே நம்ம வந்து ஒரே முகமா எடுத்துட்டு போய் செய்யக்கூடிய அந்த சக்தி நம்ம கிட்ட கிடையாது. ஒரு மணி நேரத்துக்கு முன்ன இருந்த அந்த வைராக்கியம் அடுத்த 1 மணி நேரத்துல இருக்குமான்னா மிகப்பெரிய கேள்விக்குறிதான் இல்லையா. சோ அந்த மாதிரி பயிற்சி பண்ணணும். பயிற்சி பண்ணும்போது அது ஸ்திரப்படுத்தப்படும். பயிற்சி பண்ணலன்னா நமக்கு ஸ்திரமாகாது. கிருஷ்ண பகிர்முக ஹனா போக வாஞ்ச கரே நிகடஸ்தய மாயாதாரே ஜாபடியா தரே. அதாவது பிரம்ம விவர்த்தம் என்னும் அந்த இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. உயிர் ஜட இயற்கையை அனுபவிக்க வேண்டும் என்று விரும்பும் பொழுது அவன் உடனடியாக பௌதிக சக்தியினால் பலி கொள்ளப்படுகின்றான். அதாவது வி வாண்ட் டு என்ஜாய் பண்ணணும் பௌதிக சக்தி. நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்துல இயற்கையை அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரே ஒரு க்ஷண நம்மளுடைய எண்ண ஓட்டம் வந்து மாயா சக்தி நம்மளை கவர்ந்து இந்த இடத்துல வந்து நம்மளை விட்டுறான். ஒரு உயிர் பௌதிக உலகிற்கு வருவதற்கு கட்டாயப்படுப்பது, அங்கிருந்து நம்மளை நீங்க போன்னு எங்கேயும் அனுப்புறதே கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நம்ம வீட்லயே குழந்தைங்க இருக்காங்க. சின்ன வயசுல ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம், எல்கேஜி யூகேஜி கூட்டிட்டு போய் விடுவோம். ஆனா அதுக்கப்புறம் அவங்களே வந்து படிச்சு முடிச்சு ஃபாரின் போகணுன்ற அந்த ஏற்பாடெல்லாம் அவங்க தான் பண்ணிப்பாங்க. நம்ம வெறுமனே பணத்தை தான் நம்ம புரட்டி தருவோம் இல்லையா. நம்ம யாருமே கட்டாயப்படுத்தி நீ ஃபாரின் போய் படின்னு நம்ம சொல்லவே மாட்டோம். அவங்களே வந்து அதை தீர்மானம் பண்ணுவாங்க இல்லையா. அதனுடைய நன்மை தீமைகள் எல்லாம் என்ன, பிற்காலத்துல நமக்கு என்ன வேலை வாய்ப்பு கிடைக்கும், இதெல்லாம் அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க அந்த ஒரு இதுக்கு போகணும்னு நினைப்பாங்க. அதுக்கு நம்ம ஒரு மாரல் சப்போர்ட் தான் கொடுப்போம். அது போலதான் தாய் தந்தை கொடுக்கக்கூடிய மாரல் சப்போர்ட் மாதிரி தான் பகவானும். நாம் இங்க வரணும்ன்ற எண்ணத்தை கொள்ளும் பொழுது பகவானும் நம்மள இந்த இடத்துல அனுப்பி வைக்கிறார். நாம் இங்க வரணும்னு எண்ணாதப்போ, இறை தொண்டுல நம்ம என்னைக்குமே ஈடுபட்டு இருக்கணும்னு நினைக்கும் பொழுது அங்கே நம்ம ஆன்மீக உலகத்துல எப்பவுமே இருக்கிறோம். ஸோ இந்த ஒரு இது வந்து நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். நாம் யாருடைய ப்ரெஷர்னாலும் இங்க வர்றது கிடையாது. ஒரு உயிர் பௌதிக உலகத்திற்கு வருவதற்கு கட்டாயப்படுத்தப்படுவதில்லை. அழகிய இளம் மங்கையரின் கவர்ச்சிக்கு ஆளாவதின் மூலம் அவன் தானே அதனை தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றான். அதே போலதான் இல்லையா. பெண்ணானவள் பெண்ணை பார்த்து ஆண் வந்து ஈர்க்கப்படுவது என்பது ஆணுடைய டிசிஷன் அது இல்லையா. சோ யாருமே அவனை வந்து கட்டாயப்படுத்தி நீ வந்து ஈர்க்கப்படுன்னு யாருமே அவனை வந்து தூண்டுவதும் கிடையாது. ஸோ he only gets inclination இல்லையா. அவரே வந்து அதை வந்து அதனால் அவளால் ஈர்க்கப்படுகின்றார். ஸோ இதெல்லாமே அவருடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ஸோ மேலும் ஒவ்வொரு உயிருமே ஜட இயற்கையினால் கவரப்படும் சுதந்திரம் உடையவனாகவே ஆகவோ அல்லது ஒரு வீரனாக நின்று அக்கவர்ச்சியை தடுத்து நிறுத்துபவனாகவோ இருக்கின்றான். இப்ப இந்த கவர்ச்சியால் ஈர்க்கப்படணும்ன்ற உந்துதல் வரும்போது அதனால் போகலான்ற மனசை கொண்டிருப்பவனும் அதே உயிர்தான், அதாவது ஜீவன் தான். அதே மாதிரி போகக்கூடாது என்று நினைக்கும் பொழுது அந்த தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தியை கொண்டு நிற்பக்கூடிய அந்த யுக்த வைராகியத்தை கொண்டதும் அதே ஜீவன் தான். ஒரே ஜீவன் வந்து 2 நிலைகள்ல வந்து செயல்படக்கூடிய சாய்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாமே சாய்ஸ் தான் இங்க இல்லையா. 18.63ல வந்து பகவான் கொடுத்திருக்கார் அர்ஜுனருக்கு இல்லையா. என்னன்னு கொடுத்திருக்காரு ஆக்சுவலி 18.63 எல்லாத்தையுமே நான் சொல்ல வேண்டி சொல்லிட்டேன். நவ் யூ ஒன்லி ஹேவ் டு டேக் தி சாய்ஸ் அப்படின்னு சொல்லுவார். அந்த சாய்ஸ் நான் வந்து சொல்ல மாட்டேன். இட் இஸ் யுவர் டிசிஷன் இல்லையா. தே ஞானம் ஆக்யாத்தம் குய்யாத் குய்யதரம் மயா. அதாவது ரகசியத்திலே மிக ரகசியமான இதெல்லாமே உனக்கு சொல்லியிருக்கேன். விமிர்ஷயாத் அசேஷேனா யச்சேஷசி ததா குரு. அதாவது உனக்கு இந்த ஞானத்தை வந்து நான் உனக்கு கொடுத்துருக்கேன். ஸ்டில் மோர் கான்ஃபிடென்ஷியல் குய்யதரம் இல்லையா. ஸோ டெலிபரேட் ஆன் திஸ் ஃபுல்லி. அதாவது நீ வந்து உனக்கு தான் இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்கேன் நான். நீ எதை எடுத்துக்கணும், எந்த பாதை நீ வந்து எழுந்து போர் புரியணுமா இல்ல வந்து நீ வந்து சந்நியாசத்துக்கு போகணும்னு நினைச்சி அதை செயல்படுத்தணுமா அப்படிங்கிறது வந்து உன்னுடைய சாய்ஸ். அண்ட் தென் டூ வாட் எவர் யூ விஷ் டு டூ. பகவானே சொல்லிட்டார், ஆஸ்
உனக்கு என்ன விருப்பமோ அதை நீ செயல்படு அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்லிட்டார். அது போலதான் இந்த ஜீவன் கூட வந்து அவனுக்கும் எல்லாமே எல்லா இடங்களையுமே நமக்கு சாய்ஸ் இருக்கு இல்லையா? நம்ம சத்துவத்துல போனோம்னாலும் சாய்ஸ் இருக்கு, இல்ல ரஜோ தமஸ்ல போனோம்னாலும் சாய்ஸ் இருக்கு. ரெண்டு புறமும் நமக்கு இருக்கு. ஆனா அதை நாம எதை தேர்ந்தெடுக்கிறோன்ற அந்த சுதந்திரத்தை பகவான் நமக்கு கொடுத்திருக்காரு இல்லையா? எதனால் ஈர்க்கப்பட்டிருக்கின்றோம்? உயர்வான செயல்களால் ஈர்க்கப்படுகின்றோமா இல்ல தாழ்வான செயல்களால் ஈர்க்கப்படுகின்றோமா என்பது இந்த ஜீவன் வந்து டிசிஷன் எடுக்கும், அவ்வளவுதான். மேலும் ஒரு உயிர் கவரப்படுகிறானா அல்லது கவரப்படுவது இல்லையா என்பது கேள்வியே ஆகும் இல்லையா? சோ பௌதிக சக்தியும் அவன் தொடர்பு கொள்ளும் பொழுது அவன் வந்து அவன் கட்டாயப்படுத்தப்படுகிறான் என்ற கேள்விக்கு இடமே கிடையாது. அவனுக்கு சாய்ஸ் இருக்கு. ஓகே, இது நீ போனா இது ஒரு விதமான என்ஜாய்மெண்ட், இப்படி போனா உனக்கு உயர்வான என்ஜாய்மெண்ட், அதாவது நித்தியமான ஆனந்தம், இது வந்து தற்காலிக ஆனந்தம். எந்த சாய்ஸ்ன்றதை வந்து நாம தான் டிசைட் பண்ணணும். ஸோ எந்த இடத்துலயுமே உனக்கு ஃபோர்ஸ் கிடையாது. உயர்வான இதுக்குமே ஃபோர்ஸ் கிடையாது, தாழ்வான இதுக்கும் ஃபோர்ஸே கிடையாது. ரெண்டுமே வந்து கையில இருக்கு இல்லையா? ஸோ மேலும் ஒருவன் உறுதியாக இருந்து இயற்கையின் கவர்ச்சியினை தடுத்து நிறுத்துபவனாக இருந்தால் அவன் கோஸ்வாமி ஆகிறான். புலன்களை கட்டுப்படுத்துபவன் வந்து கோஸ்வாமி இல்லையா? புலன்களுக்கு அடிமையாகுபவன் கோதாசன் ஆகிறான். புலன்களை கட்டுப்படுத்தும் எஜமானனாக ஒருவன் ஆகாவிட்டால் அவன் கோசாமியாக முடியாது. ஒரு உயிர் இவ்வுலகில் 2 நிலைகளில் ஒன்றை மட்டுமே தேர்ந்தெடுத்து கொள்ள முடியும். ரெண்டுத்திலுமே நம்ம 2 படகுல 2 காலை வச்சு நம்ம பிரயாணிக்க முடியாது இல்லையா? ஒரே படகுல இருந்தாதான் நம்மளால அக்கறையை போய் அடைய முடியும். அது எந்த கரையன்னா இருக்கட்டும், அது சொர்க்கமா இருக்கட்டும், இல்ல வந்து அதாவது வைகுண்டமா இருக்கட்டும், அந்த கரை வந்து ஸோ நம்ம எந்த படகுல நம்ம போறோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் 2 படகுலயே தான் போவேன், எனக்கு பௌதிகமும் வேணும் ஆன்மீகமும் வேணும்னா 2 ஆசைகளையே நான் நிறைவேற்றோம்னா கண்டிப்பா நம்ம எதையுமே நிறைவேற்ற மாட்டோம். ஓகே. மேலும் ஓர் உயிர் இவ்வுலகில் 2 நிலைகளில் ஒன்றை மட்டுமே தேர்ந்தெடுத்து கொள்ள முடியும். ஒன்று அவன் தன் புலன்களுக்கு அடிமையாவது அல்லது அவன் அவைகளின் எஜமானன் ஆவது. புலன்களுக்கு எஜமானன் ஆவது தான் சிறந்தது இல்லையா? புலன்களுக்கு அடிமையாவதன் மூலம் ஒருவன் அதாவது வீரன் ஆகின்றான். அதாவது பௌதிக தளத்துல அவனுடைய வீர பராக்கிரமசாலியத்தை வந்து தற்காலிகமான நிகழ்வுகளை நிகழ்த்தி அதுல வந்து அவன் கிரேட்டுன்னு அவன் வந்து சாதிச்சுக்கிறான் இல்லையா? அது நன்மையா இருக்கட்டும் தீமையா இருக்கட்டும் இல்லையா? ஒருத்தர் அந்த பௌதிக தளத்துல இருந்து ஆற்றும் பொழுது இவன் இன் பேட் ஆல்சோ ஐ எம் கிரேட்டுன்னு சாதிச்சு கொள்ளு. நான் ஒரு பேட்டை ரவுடின்னா ரவுடி தான் இல்லையா? என்னை பார்த்தாலே 10 பேர் நடுங்குவாங்க, அதுல எந்த பெருமிதமே கிடையாது. ஆனாலும் அவன் அதை பெருமிதமாக தான் கொள்கின்றான் இல்லையா? அதே ஒரு சத்துவ குணத்துல இருக்கிறவங்க வந்து நற்காரியம் செய்து ஆனந்தம் கொள்ளக்கூடிய அந்த எதிர்பார்ப்போட செய்வாங்க. சத்துவம் கூட நம்மளை வந்து பந்தப்படுத்தும் இல்லையா? அப்போ அதுவும் அவனுக்கு ஒரு பெரிய லெவல் என்று காட்டிக்கிறான். ஸோ ஆனா அதே வந்து சுத்த சத்துவ நிலைக்கு வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி இங்கே எதையுமே என்ஜாய் பண்றதுக்குன்னு எதுவுமே கிடையாது, எல்லாம் இறைவனது என்று அந்த ஒரு மனப்பக்குவத்துக்கு வருகிறான். புலன்களின் எஜமானன் ஆவதின் மூலம் ஒருவன் கோஸ்வாமி அல்லது ஆன்மீக வீரன் ஆகின்றான். அது பௌதிக வீரம், இது ஆன்மீக வீரம். காத்வம் கஞ்சன, அதாவது டைம் 52 ஆயிடுச்சு. இந்த ஸ்லோகம் நாளைக்கு பார்க்கலாம். 26th ஸ்லோகம் பார்த்துட்டு அடுத்து வாசிக்கலாம். வாஞ்ச கல்பதாரூப்யஷ கிருபா சிந்தூபியேவ ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे.